अभिलाषी नमो नमः। हरे कृष्ण माताजी। வேற யாராவது பாட சொல்லுங்க மாதாஜி. நமோ நமः துளசி கிருஷ்ண பிரேவசி நமோ நமः ராதா கிருஷ்ண சேவா பபோச அபிலாஷி நமோ நமः. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது பாடுறாங்களா? வேற யாராவது பாடுறீங்களா மாதாஜி? மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நமோ நமः துளசி கிருஷ்ண பிரேயசி நமோ நமः ராதா கிருஷ்ண சேவா பாபோ ஏ அபிலாஷி நமோ நமः துளசி கிருஷ்ண பிரேயசி நமோ நமः. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. மதன மாதாஜி பாடுறீங்களா மாதாஜி? हाँ पढ़ रहे माताजी। नमो नमः तुलसी कृष्ण प्रेयसी नमो नमः राधा कृष्ण सेवा पापो ए अभिलाषी नमो नमः। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் பாடட்டுமா? பாடுங்க மாதாஜி. பிருந்தாயை துளசி தேவி பிரியாயை கேசவஸ்ய விஷ்ணு பக்த பிரதே தேவி சத்யவத்தியை நமோ நமக. நமோ நமோ நமக துளசி கிருஷ்ண பிரேயசி நமோ நமக ராதா கிருஷ்ண சேவா பாபோ ஏ அபிலாஷி நமோ நமக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் பாடிட்டீங்களா? அடுத்த 2 இதை சொல்லி தரலாமா? சொல்லித்தாங்க மாதாஜி. எல்லாரும் பாடிட்டாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அந்த ஜேத்தோமாரன் இருக்குல்ல, அது ஜேங்கிறத ஏத்துமாரன்னு சொல்லலாம். உங்களுக்கு எது பிடிச்சதோ அதை வந்து இப்ப சொல்லிங்க. ஏத்துமாரன்னு தான் அந்த இதுல வரும், அவங்களோட டிரான்ஸ்லேஷன் அந்த பெங்காலில. நமக்கு ஜேத்துமாரன் கொடுத்துருக்காங்க. ஏத்தோமார சாரணலோய் तारा वांजा पूरण होय कृपा कोरी कोरो दरे वृंदावन वासी. நான் ஒரு லைன் பாடுறேன், நீங்க பின்னாடியே பாடுங்க. துமார சாரணலோய் தாரா வாஞ்சா பூரண ஹோய் तुम्हारे शरणलोय तारा वांछा पूर्ण होई कृपा कोरी कोरो दरे वृंदावनवासी. कृपा गौरी दरे वृंदावनवासी तुम्हार शारणलोय तारा वांजा पूर्ण होय कृपा कोरी कोरो दरे वृंदावनवासी. तुम्हारे शरणलोय तारा वांछा पूर्ण होई कृपा गौरी कौरोदसी वृंदावनवासी. தனித்தனியா ஒவ்வொருத்தரா பாடுங்க, யாராலும் பாடுறது இருக்குமோ. तुमर शरणलोय तारा वांजा पूर्ण होय कृपा कोरी कोरो दरे वृंदावन वासी. हरे कृष्ण माताजी. ये तुम्हारा शरणलोय तारा वांजा पूर्ण होय कृपा कोरी कोरे तारे वृंदावन वासी. வெரி குட். அடுத்தது ये तुम्हारा चारणलोय तारा वांजा पूर्ण होई कृपा कोरी कोरो दारे
वृंदावनवासी। சூப்பர். हरे வேற कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா. வேற யார் பாடுறீங்க? நான் பாடுறேன் जय மாதாஜி. तोमार शरण लोई दारवांचा पूर्ण होई कृपा गौरी कोरो दारे वृंदावन वासी। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேற யாரோ பாடணும்னாங்களே, நான் பாடுறேன் மாதாஜி, காண்பீங்க. பாடுங்க. हे तुम्हार शरण लोय तारा वांझा पूरन होय कृपा कोरी कोरे धारे वृंदावन वासी. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்ததையும் சொல்லிடுறான், மூணாவதையும் படிச்சிடலாம். அப்புறம் நாளைக்கு நீங்க எல்லாம் பிராக்டிஸ் பண்ணலாம். मोरारी अभिलाष विलास कुंजे दियो वास नयन हेरि पोसदा யுகல ரூபராசி. இங்க நான் ஜங்கிறதெல்லாம் அங்க வந்து யூன்னு இருக்கும், அதனாலதான் யுகல ரூபராசி நம்பிச்சேன். நீங்க வந்து உங்களுக்கு ஜுகலா தான் வந்தேன்னா அப்படியே படிங்க. मोराये अभिलाष विलास कुंजे दियो आस. பாடு. मोरेय मोरे अभिलाष अभिलाष विलास कुंजे दियो वास वास नयन केरी हरि सदा पोषथा निर्मल सकल रूप राशि राशि. नयन नयन सदा सुकल रूप राशि। राशि मोराये अभिलाष विलास कुंजे दियो वास नयन हेरि पोसदा युगल रूपरासी. पढ़ता मोरे मोरेय अभिलाष विलास कुंज दियो वास नयन त्रिभो शथा सुकल रूप राशि. जुगल रूप राशि. ஒரு ரெண்டு மூணு பேர் தனியா பாடுங்க. मोरेय अभिलाष विलास कुंजे दियो वास नयन होरी बो सदा जुगल रूप राशि. கரெக்டா பண்ணீங்க. நயன கேரி நயன கோரி போல நயன கேரி போ. नयन हेरी बो. கரெக்ட். हरे कृष्ण माता. ஹரே கிருஷ்ணா. வேற யார் பாடு? मोरे अभिलाष बिलास कुंजे दियो वास नयन हेरी पोषदा जुगल रूबरासी. हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேற हरे कृष्ण माता जी। பாடுங்க. मोर्ये अभिलाष विलास कुंज दियो वास नयने हरिवो सदा जुगल रूप राशि। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேற ஏதாவது பாடுறீங்களா? சரி. நாளன்னைக்கு நம்ம டெம்பிள் சேவையில ரமேஷ் பிரபுவும் பவானி மாதாஜியும் 10 அப்ராஸ் சொல்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் நல்லா தரவா படிச்சு வச்சுங்க. அங்க இன்னைக்கு திணறாம நல்லா சொல்லணும் 2 பேருமே. வாழ்த்துக்கள் உங்களுக்கு. சரிங்க மாதாஜி. थैंक्स हरे माता जी। कृष्ण. हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. அப்புறம் வந்து சுஜாதா மாதாஜி வந்துட்டாங்கன்னா அவங்கள பாட சொல்லலாம்னு பார்த்தா நான் வரலையே அவங்க. இன்னும் வரல மாதாஜி, நான் மெசேஜ் போட்டிருக்கேன் மாதாஜி அவங்களுக்கு. சரி, அப்படின்னா வந்த பிறகு கடைசியா கூட அவங்கள பாட சொல்லலாம். ஓகே மாதாஜி, ஓகே மாதாஜி. நாளன்னைக்கு எப்படி பாடுறாங்களோ இங்க ஒரு தரம் பிராக்டிஸ் பண்ணிடலாம் அவங்களுக்கு. ஓகே, நம்ம வந்து நம்ம இதுக்கு போயிடலாமா? நம்ம பாடத்துக்கு போயிடலாமா? ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நீங்க ஸ்கிரீன் எதிரி. ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले
स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने नामस्ते सरस्वती देवे गौरवाणि प्रचारिणे निर्विशेष शून्यवादे पश्चादशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा டிவோட்டிஸ். ஸ்ரீதேவி மாதாஜி இன்னைக்கு இவங்க வரமாட்டாங்களா? பத்மா மாதாஜி, பத்மராஜ மாதாஜி இன்னைக்கு வரமாட்டாங்க. வரமாட்டாங்க மாதாஜி, இன்னைக்கு வரமாட்டாங்க. சரி, அவங்களுக்கு ஓகே. கொஞ்சம் நீங்க உடம்பு வேணா சரியில்லை. நம்ம குரூப்ல ஒரு தடவை ரிமைண்டர் போட்டுருங்க. நிறைய பேர் நான் ஆப்சென்டா இருக்காங்க. ஓகே மாதாஜி, எல்லாருக்குமே நான் அனுப்பிச்சிட்டேன் மாதாஜி. வாட்ஸ்அப்ல எல்லாருக்கும் மெசேஜ் போட்டு இப்பதான் கால் பண்ணிட்டு இருக்கேன் ஒவ்வொருத்தருக்கா வர சொல்லி. ஓகே ஓகே மாதாஜி. ஹரே ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வந்து அஷ்டாங்க யோகம் பார்த்துட்டு இருக்கிறோம். நேற்று 17 ஸ்லோகம் வரையிலும் பார்த்தோம். என்ன பார்த்தோம்னு யாருக்காவது ஞாபகம் இருக்கா? யோகம்னா என்னன்னு சொல்லி கொடுத்தீங்க மாதாஜி. யோகம்னா யோகானா என்ன என்ன? மாதாஜி? யோகம்னா என்ன? நம்ம பகவானோட நம்மள இணைச்சிக்கிறது தான் யோகம்னு சொன்னீங்க. நம்ம சாதாரணமா அந்த உடம்புல நம்ம உழைச்சி அந்த மாதிரி செய்யறது இது யோகா இல்ல. நம்ம வந்து எல்லா விதத்திலயும் பகவானோட நம்மள கனெக்ட் பண்ணிக்கிறது தான் யோகான்னு சொன்னீங்க மாதாஜி. சூப்பர் சூப்பர். அப்புறம் என்ன பார்த்தோம்? யோக பயிற்சி பண்றவங்க என்னென்னலாம் கட்டுப்படுத்தணும்? எல்லாமே உடல் மனசு புலனடக்கம் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தணும். அதுல எத்தனை வகையான இது கொடுத்திருந்தாங்க யோகம்? அந்த எத்தனை நிலைகள்? அஷ்டாங்க யோகம்னு சொல்லுங்க. அஷ்டாங்க யோகம்னா 8 விதமான யோக நிலைகள் பார்த்தோம். நியமா, தாரணா அப்படின்னு பல விதமா பார்த்தோம் இல்லையா? அப்புறம் மனசை வந்து மனமே ஒருத்தருக்கு வந்து நண்பனாவும் எதிரியாவும் இருக்கு அப்படிங்கிறத பார்த்தோம். மனசை கட்டுப்படுத்த தெரிஞ்சவனுக்கு மனம் நண்பனா இருக்கு, அதை கட்டுப்படுத்தாதவனுக்கு அதுவே எதிரியாயிடுது அப்படிங்கிறத பார்த்தோம். எப்படி வந்து மனசை கட்டுப்படுத்தணும்னா எல்லாரையும் சமமா நோக்கக்கூடிய நிலையில அவங்க வரணும். அப்புறம் வந்து ஏன்னா பௌதிகத்துல இருந்து விடுபடணும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? இன்னைக்கு நம்ம அடுத்தது 6.18 பாக்குறோம். யாரு வாசிக்கிறீங்க மாதாஜி? ஸ்ரீதேவி மாதாஜி. அருள்மொழி மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் வாசிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. யதா விநியதம் சித்தம் ஆத்ம ஏ வாவஸ்திதே நிஸ்பரஹ சர்வ காமேபியோ யுக்தா யுச்சுதே ததா. யோகியமானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனத்தின் செயல்களை ஒழுங்குபடுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்து விடுபட்டு உன்னதனத்தில் நிலை பெறும் போது யோகத்தில் நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது வந்து தாரணான்னு சொல்லப்படுது. இந்த நிலை வந்து தாரணா எப்படின்னா யோக பயிற்சி. அவங்க வந்து என்ன செய்யறாங்க, ஒரு இடத்துல போறாங்க, யமாங்கிற அது வெளிப்புற பண்புகள், அப்புறம் நியமாங்கிறது உள்புற பண்புகள், இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த நிலையில வந்து என்ன பண்றாங்க, ஆசனம் வச்சு அவங்க உட்காடுறாங்க. அதுக்கு பிறகு அவங்க வந்து பிராணாயாமா, பிரத்யாகாரா, இந்த மாதிரி வருஷலாம் அவங்க போறாங்க. இது வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி அப்படின்னா
நம்ம மனசு வந்து அலைபாஞ்சுக்கிட்டே இருக்கும், ஒரு இடத்துல நிக்காது. நம்ம வந்து நம்ம பாட்டுக்கு ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஆனா நம்ம மனசு வந்து அந்த வேலையில ஈடுபடாம வேற எங்கேயோ போயிட்டு இருக்கும். அது எல்லாருக்கும் இயல்பா நடக்கிறது தான். உங்களுக்கும் இருக்கும், எனக்குமே இருக்கும். அந்த மாதிரி நிலையில அந்த யோகியா இருக்கிறவன் என்ன செய்வான்னா, அந்த மனசை வந்து அந்த மாதிரி அலைபாய விட மாட்டான். மனசை வந்து ஒருமிக்கிறது. உள்ளுக்குள்ள இருக்க அந்த ஆத்மா பரமாத்மாவை நினைச்சு தியானம் பண்ணணும்னா, அது மனசை கட்டுப்படுத்தி அவன் வந்து என்ன செய்யறான், ஜட ஆசைகளிலிருந்து விடுபட்டு எல்லா விதமான ஜட பௌதிக விஷயங்கள்ல அதெல்லாம் விடுபட்டு உன்னதத்தில் நிலை பெறும் பொழுது அவன் யோகத்தில் நிலை பெற்றவனாக, அதுதான் தாரணாங்கிற அந்த ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜுக்கு யார் ஒருத்தன் போறானோ அவன் தான் வந்து வெற்றி அடைய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு உதாரணமா நம்ம வந்து அம்பரீஷ் மகாராஜாவை எடுத்துக்கலாம். அம்பரீஷ் கதை எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் லைட்டா சொல்லிடுறேன். அவர் என்ன செஞ்சாரு, தன்னுடைய புலன்கள் எல்லாம் வந்து ரொம்ப கட்டுப்படுத்தினாரு. தன்னுடைய கண்களை வந்து பகவானை பார்க்கறதுக்கு இது மட்டும்தான் யூஸ் பண்ணாரு. மற்ற விஷயங்கள்ல ஒரு பௌதிக விஷயங்கள்ல ஈடுபடுத்த மாட்டாரு. அதே மாதிரி தன்னுடைய கைகளை பகவானுக்கு அர்ச்சனை செய்யறதுலயும், கால்களை வந்து அவருடைய திருக்கோயிலுக்கு போறதுக்காகவும், வாயை வந்து அவருடைய பிரசாதங்களை சாப்பிட்றதுக்கும், அவரை பற்றி கீர்த்தனம் பாடுறதுக்கும், மூக்கை வந்து அவருடைய மலர்களை நுகர்றதுக்கு, இப்படி ஒவ்வொரு உறுப்பையும் அவர் 5 புலன்களையும் தன்னை என்ன பண்ணாருன்னா பகவானை நோக்கி திருப்பிட்டாரு. அந்த மாதிரி திருப்பும் பொழுது இந்த உலக விஷயங்கள் எல்லாம் அவரோட மனம் வந்து ஈடுபடவே இல்லையாம். அந்த நிலைக்கு உயர்ந்ததுனாலதான் அவர் வந்து துர்வாச முனிவரையே வந்து வெற்றி காண்டாரு. அவருடைய துர்வாச முனிவர்கிட்ட இருந்து தப்பிக்கிறது வந்து சின்ன காரியம் இல்ல. கோபத்திற்கே பேர் போனவர். அவருடைய கோபமே இவர்கிட்ட செல்லுபடி ஆகல. அவரே இவரோட பயந்து ஓடுறாரு இவர்கிட்ட இருக்க சக்தியை பார்த்து. அந்த நிலைக்கு ஒருத்தர் உயரணும்னா அந்த அளவுக்கு மனசை அவங்க கட்டுப்படுத்தணும். அந்த நிலைக்கு வந்து போறவன் தான் வந்து என்ன செய்ய முடியும், யோகி ஆகுவான் அப்படின்னு இங்க சொல்லியிருக்கிறாங்க. 19 யார் வசிக்கிறீங்க மாதாஜி? வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிக்கிறேன். யதா தீபோ நிவாதஸ்தோ நேங்கதே சோபமா ஸ்மிருதா யோகினோ யச்சித்தஸ்ய யுஜ்ஞதோ யோகமாத்மனः. காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபம் அசையாமல் இருப்பதைப் போல மனதை அடக்கிய யோகியும் திவ்யமான ஆத்மாவின் மீதான தனது தியானத்தில் எப்போதும் ஸ்திரமாக உள்ளான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதாவது நமக்கு யாரை வழிபடுறோம், நம்ம கிருஷ்ணரை வழிபடுறோம். அந்த கிருஷ்ணரை வழிபடும் போது அந்த கிருஷ்ண பக்தன் என்ன செய்யறான், இடைவிடாமல் எப்பொழுதும் ஒரு நிமிஷம் கூட இடைவிடாமல் 24/7 அந்த மாதிரி எல்லா நேரங்கள்லயும் பகவானையே நினைச்சு அவருக்குள்ளேயே மூழ்கி அவரை பத்தியே தியானிச்சு அந்த மாதிரி நிலையில ஒருவர் யாரோ ஒருத்தவங்க வந்து ஆழ்ந்து போறாங்களோ அந்த பக்தி நிலையில அவங்க வந்து என்ன செய்யறாங்க, காற்று வீசாத இடத்தில் உள்ள, அதாவது ஒரு அறைக்குள்ள வந்து ஒரு தீபத்தை ஏத்தி வச்சோம்னா அந்த தீபம் வந்து அப்படி இப்படி ஆடாது அசையாது, அப்படியே ஸ்டடியா எரிஞ்சுட்டு இருக்கும் தீபம் அசையாம. அதே நம்ம வந்து அந்த தீபத்தை கொண்டு போய் தெரு பக்கத்துல கார்த்திகை மாசத்துல வச்சோம்னா என்ன செய்யும், காற்று அடிக்கும் போது அது வந்து இப்படி இப்படி அசையும். எந்த நேரம் வந்து நிக்கும்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி ஆடிட்டு இருக்கும் அந்த தீபம். ஆனா ரூமுக்குள்ள வைக்கிற பூஜை அறைக்குள்ள வைக்கிற அந்த தீபம் வந்து அப்படியே ஸ்டெடியா எரிஞ்சிட்டு இருக்கும். அந்த மாதிரி நிலையில அவனோட மனசு என்ன செய்யுது, தியானத்தில் நிலை பெறுகிறது. இதுதான் தியானம்னா எப்படின்னா அந்த அசையாம காற்று வீசாத இடத்தில் உள்ள தீபத்தை போல இருக்கிறது தான் தியானம். அந்த நிலையில மனசை வந்து ஒருமிக்கிறது பகவான் மேல ஸ்திரமாக. அதுதான் இங்க சொல்லியிருக்கிறாங்க. தியானத்தின் பக்குவ நிலை. என்ன சொல்லியிருக்காங்க, பக்குவமான யோகத்தின் அளவுகோல்கள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடக்கப்பட்ட மனசை கண்ட்ரோல் பண்றது, அப்புறம் கட்டுப்படுத்தப்பட்ட மன செயல்கள்னா நம்ம பலவிதமா அங்கேயும் இங்கேயும் யோசிக்கிறோம்ல, அந்த செயல்கள் தான் மனச்செயல்கள். அதை கட்டுப்படுத்துறது, பௌதீக ஆசைகள்ல இருந்து விலகி இருத்தல், பரமபுருஷ பகவான் மீது ஸ்திரமான தியானத்தில் இருத்தல். இது எல்லாம் தான் வந்து தியானத்தோட பக்குவ நிலை. இங்க இருக்க விளக்கு பாத்தீங்கன்னா அசையாம ஆடாம அப்படியே ஸ்டடியா எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த மாதிரி நம்ம மனசு வந்து பகவான் கிருஷ்ணரை விட்டு வேற எந்த விஷயங்களுக்கும் ஈடுபடக்கூடாது. அந்த நிலைக்கு நாம என்னைக்கு உயர்றோமோ அதுதான் நாம வந்து தியானத்துல ஈடுபடக்கூடிய நிலை. இப்ப வந்து இந்த காலத்துல நம்ம இருக்கோம்னா இல்ல, இதெல்லாம் சத்திய யுகத்துலதான் நடந்தது. அந்த காலத்துலதான் வந்து அந்த மாதிரி தியானங்கள்லாம் வந்து கட்டுப்பாட்டோட நடந்தது. இந்த கலியுகத்துல ரொம்ப கடினமான விஷயம். 20ல இருந்து 23 வந்து சமாதி நிலை உணர்தல், அதை பத்தி சொல்றாங்க.
இது ஸ்லோகம் வாசிக்க வேண்டாம், இந்த மீனிங்ஸ் மட்டும் வாசிச்சிருங்க யாராவது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க சமாதி என்று அழைக்கப்படும் பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களில் இருந்து முழுமையாக விலக்கப்படுகிறது. தூய மனதால் தன்னை கண்டு தன்னில் இன்பத்தை அனுபவிப்பதற்கு ஒருவனிடம் உள்ள திறனில் இருந்து இப்பக்குவ நிலையை உணரலாம். அந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான புலன்களின் மூலம் எல்லையற்ற திவ்யமான ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் வழுவுவதில்லை. இதைவிட உயர்ந்த லாபம் ஏதுமில்லை என்று நினைக்கிறான். அத்தகைய நிலையில் அமைந்தவன் மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை. இதுவே ஜடத் தொடர்பினால் எழும் எல்லா துன்பங்களிலிருந்தும் பெறப்படும் உண்மையான விடுதலையாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜட துன்பங்கள்லாம் வரக்கூடிய மாயை என்ன அப்படின்னா, நம்ம என்ன பண்றோம், பௌதிகம்ங்கிற அந்த நோயில வந்து நம்மளுடைய ஆன்மீகம் வந்து அடிபட்டுருது. அந்த நோயில இருந்து நாம எப்ப முக்தி அடைகிறோமோ அப்பதான் வந்து என்ன செய்யுது, நம்மளுடைய ஜீவாத்மாவோட உண்மையான சொரூப நிலையை நாம வந்து உணர ஆரம்பிக்கிறோம். அததான் வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. உண்மையான முக்தி, தூய்மையான முக்தி எது அப்படின்னு வந்து சைத்தன்ய மகாபிரபு சொல்லியிருக்கிறாங்க. சிஷ்டாஷ்டகத்துல ஃபர்ஸ்ட் பாட்டிலே சொல்லியிருப்பாங்க, சேத்தோ தர்ப்பணமார்ஜனம் அப்படின்னா என்ன, மனம் என்னும் அந்த அசுத்தமான, அதாவது மனம்ங்கிறது வந்து எப்படி இருக்குன்னா ஒரு அசுத்தமான அந்த கண்ணாடியா இருக்குல்ல, அதை வந்து தூய்மைப்படுத்துறதுதான் சேத்தோ தர்ப்பணம் மார்ஜனம்னா. அந்த மனம்ங்கிற அந்த கண்ணாடியில இருக்க அழுக்குகள் எல்லாம், எத்தனையோ அழுக்கு நம்ம மனசுல இருக்கு, அத்தனை அழுக்குகளையும் அதான் பவமகாதாவாக்னிர்வாபணம் அந்த நிலையில அது என்ன செய்யறாங்க, தூய்மைப்படுத்துறாங்க. அந்த மனசுங்கிற கண்ணாடிய தூய்மைப்படுத்தினதுதான் உண்மையான முக்தி அப்படின்னு வந்து சைத்தன்யா மகாபிரபு வந்து அந்த பாட்டுல வந்து சொல்லி இருக்கிறாங்க. இப்ப வந்து நம்ம என்ன அழுக்கு, நம்ம பாதி பேர் என்ன செய்யறாங்க, நம்ம ஊர் உலகத்துல நானும் கடவுளும் வேறு இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. நாம வந்து பரமாத்மாவோட சமநிலையில நாமளே நினைச்சுக்கிறது, அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு எல்லாம் சொல்றாங்கல்ல, அது எல்லாமே வந்து என்ன அப்படின்னா தவறான கருத்து. அந்த மாதிரி கருத்துல இருக்கிறவங்க வந்து என்ன செய்ய முடியாது, முக்திங்கிற நிலைக்கே போக முடியாது, யோகத்துல வெற்றி பெற முடியாது. இப்ப நமக்கு இந்த ஜட உடல்னு ஒண்ணு இருக்குது. இந்த உடல்ல இருக்கிற வரையிலும் நம்ம எல்லாம் என்ன செய்வோம், உண்ணுதல், உறங்குதல், உடலுறவு கொள்ளுதல் அண்டு தற்காத்து கொள்ளுதல். மிருக வாழ்க்கையும் நம்ம வாழ்க்கைக்கும் மாதிரிதான், எல்லாம் ஒரே மாதிரிதான் இருக்குது. அந்த எல்லாமே அதெல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா நாம ஒரு கிருஷ்ண பக்தி யோகம், இந்த கிருஷ்ண யோகம், அதாவது பக்தி யோகத்துக்கு வரக்கூடிய அந்த கிருஷ்ண பக்தன் என்ன செய்யறான் அப்படின்னா, இந்த உடல் உந்துதல்கள்ல இதெல்லாம் வந்து இருக்கு இல்லையா, இப்ப 4 ஐட்டம் சொன்னேன், ஈட்டிங், மேட்டிங் அண்ட் டிபெண்டிங், அந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்து அவன் என்ன செய்யறான், தன்னுடைய புலன்களை வந்து கட்டுப்படுத்துகிறான். அந்த மாதிரி அவனுக்கு என்ன அவசியமான தேவையோ, இந்த உலகத்துல வாழறதுக்கு உடல் தேவை, அந்த உடலுக்கு தேவையான அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டும்தான் வந்து அந்த புலன்களை யூஸ் பண்ணுவான். அதே மாதிரி இருக்கும் பொழுது அவன் வந்து என்ன செய்யறான், அந்த கிருஷ்ண உடவுல திவ்யமான ஒரு ஆனந்தத்தை அவன் அனுபவிக்கின்றான். இதுதான் வந்து யோக பயிற்சியில வெற்றி அடையக்கூடிய ஒரு பக்குவமான நிலை. அவன் தான் வந்து என்ன செய்வான், தன்னுடைய தூய மனசுல இருக்க அழுக்கெல்லாம் போனதுக்கு அப்புறம் அந்த உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மா பரமாத்மாவை வந்து அவன் உணர ஆரம்பிக்கிறான். அதன் மூலம் அவன் இன்பம் அடைகின்றான். அந்த நிலையதான் வந்து இங்க வந்து சொல்லி இருக்கிறாங்க. இது சமாதி அப்படின்னு சொல்லப்படுது. சமாதியின் உணர்வுகள் என்னன்னா, ஜட சம்பந்தம் இல்லாததால் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுதலை. அவனுக்கு வந்து வெளிப்பற்றே இருக்காது, பௌதிக பற்றே இருக்காது. அதனால் பற்றி இருக்கப்பதான் நமக்கு துன்பம் வரும். ஒன்னு ஆசைப்படுவோம், அது கிடைக்கலன்னா தான் கோபம் வரும். அந்த பொருள் மேல ஆசை வைக்கிறது, அது கிடைக்கலன்னா கோபப்படுறது, புத்தி இழக்கிறது, இப்படி அப்படியே ஒரு சக்கரமா வந்துடும். அதனால துன்பம் அடைகிறோம். அதுவே இருக்காது, ஏன்னா பொருள் மேல அவனுக்கு வந்து நாட்டமே இல்லை. அந்த நிலை பெரும் துன்பங்களுக்கு இடையேயும் நிலை குலையாமல் இருத்தல். அவனுக்கு வந்து துன்பம் வராது. அப்படியே துன்பம் வந்தாலும் இது வந்து நமக்கு வந்து பகவான் வந்து கொடுத்தது கருணை அப்படின்னு நினைச்சுக்குவோம். அந்த துன்பம் இதை விட பெரிய துன்பத்தை விட நமக்கு சின்னதா கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு. அப்புறம் முழுமையான திருப்தி என்ற பெரிய லாபம். அவனுக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை கொண்டு அவன் திருப்தி அடையக்கூடிய மனசு இருக்கும் அவனுக்கு. அப்புறம் அவனுடைய மனசு எப்படி இருக்கும்னா, முழுவதும் பரமனில் ஈடுபட்டு நிலைத்து இருத்தல். பகவான் மேலேயே அவனுடைய மனசு வந்து முழுவதுமாக ஈடுபட்டு இருக்கும். அப்புறம் திவ்யமான புலன்கள் மூலமாக எல்லையற்ற இன்பம். அவனுடைய ஒவ்வொரு புலன்களும்
அவர் கண்ணு பார்த்தா கண்ணுக்குள்ள அவருக்கு அந்த அந்த உணர்வு தெரியும், பகவானை பார்ப்பான். காதுக்குள்ள அவனுடைய பகவானுடைய கீர்த்தனங்கள் லீலைகளை கேட்டுக்கிட்டு இருப்பான். இப்படி அவனுடைய புலன்கள் எல்லாமே வந்து எல்லையற்ற இன்பத்துல அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து இங்க சொல்றாங்க. சமாதி நிலையை அடைவது எப்படிங்கிறத அவங்களே சொல்லித்தரார் பகவானே. 24, 25ல 24 படிக்கின்றது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். யோக பயிற்சியில் உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் பாதையிலிருந்து பிறழாமலும் ஈடுபட வேண்டும். மனம் அனுமானத்தினால் பிறந்த எல்லா ஜட ஆசைகளையும் துறந்து எல்லா பக்கங்களிலிருந்தும் அனைத்து புலன்களையும் மனதால் அடக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யோக பயிற்சியில் உறுதி எப்படி உறுதியா இருக்கணும் பின்னாடியே ஒரு கதை சொல்லுவாங்க, அதையும் பார்த்துடலாம். வந்து உறுதியுடனும் நம்பிக்கையுடனும் பாதையிலிருந்து பிறழாமலும். நம்ம இன்னைக்கு செய்யறோம் பக்தி யோகம், நாளைக்கு வந்து என்னால முடியல இதை விட்டுட்டு நான் வந்து போதிய வாழ்க்கைக்கு போயிடுறேன் அப்படின்னு போயிடக்கூடாது. இந்த பாதை வந்துட்டோம்னா அந்த பாதையில கண்டினியூஸா நம்ம நடந்து போகணும். பாதை வழி மாறிட்டுன்னா திருப்பி இந்த பாதைக்குள்ள நுழையிறது ரொம்ப கடினமாயிடும். அந்த நிலையில மனம் வந்து எப்படி பண்ணணும், யோக பயிற்சியில ஈடுபடணும். மனக்கற்பனையால் பிறந்த எல்லா ஜட ஆசைகளையும் துறந்து எல்லா பக்கங்களிலும் அனைத்து புலன்களையும் மனதால் அடக்க வேண்டும். மனசை கொண்டு என்ன செய்யணும், நம்ம கண்ணு திறந்தா இருக்கும், ஆனா அதுல வந்து நம்ம பாக்குற பொருள் மேல நம்மளுடைய மனம் ஈடுபடாது. அந்த பார்வை இருக்குமே தவிர என்ன பாக்குறோங்கிறது நமக்கு உள்ளுக்கு தெரியாது. ஏன்னா நம்ம பார்வை எல்லாம் உள்நோக்கி இருக்கு. நம்ம காது திறந்துதான் இருக்கும், ஆனா வெளியில் நடக்கிறது எதுவுமே நம்ம காதுக்கு கேட்காது. அந்த நிலை அதுதான் வந்து எல்லா புலன்களையும் அடைத்தல். எதை கொண்டு, மனசால வந்து அந்த எல்லா புலன்களையும் அடைச்சு நாம என்ன செய்யணும், பௌதிக ஆசைகள் எல்லாம் விட்டு நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாம் உள்நோக்கி திருப்பி யோக பயிற்சியில ஈடுபடணும் அப்படின்னு வந்து இதை சொல்றாங்க. மனதை இப்படிதான் அடக்க முடியும். சமாதி நிலை அடைவது எப்படி, பொறுமை இருக்கணும். முதல்ல வந்து நமக்கு வந்து இவ்வளவு காலம் ஆயிடுச்சே, நமக்கு இன்னமும் இது இல்லையே, நம்மளுடைய இது என்னது யோகத்துல நம்மளால வெற்றி அடைய முடியலையே அப்படின்னு வந்து யோசிக்க கூடாது. அதுக்கான காலகட்டம் வர்ற வரையிலும் நம்ம காத்திருக்கணும், பொறுமையோட அதை வந்து கடைப்பிடிக்கணும். அடுத்தது வந்து நம்பிக்கை. அந்த நம்ம எப்படியோ ஒரு நாள் நம்ம வெற்றி அடைஞ்சிருவோம் இந்த யோக பயிற்சியில, இறைவனை நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு ஸ்ரத்தை இருக்கணும். அடுத்தது வைராக்கியம்னா யுத்த வைராக்கியம்னு சொல்றாங்க. அந்த யுத்த வைராக்கியம், ஷேடோன்னு 2 வைராக்கியம் இருக்கு. அந்த 2ல வந்து யுத்த வைராக்கியத்தோட இருக்கணும். அந்த அந்த வைராக்கியத்துக்கு தான் இந்த கதையை இங்க கொடுத்துருக்குறாங்க. உறுதி. இங்க பாத்தீங்களா ஒரு கருடன் இருக்கு இல்லையா, கருட பறவை, அது பகவானுடைய வாகனம் தான். ஏன்னா அந்த கதை சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஒரு சின்ன குருவி இருந்ததாம். இங்க கீழே இருக்கு பாருங்க, அந்த குருவி இருக்கு இல்லையா, அது என்ன செஞ்சு கடற்கரையோரமா ஒரு முட்டையிட்டு தன்னுடைய குஞ்சுகளை பொறிச்சு ஒரு கூட்டோட அங்க வச்சிருந்தது. அது வந்து அதுக்கு தெரியல, கடல் பக்கத்துல வைக்கணும்னு தெரியாம வச்சிருது. கடல் என்ன செய்யுது, அலை அடிச்சு வரும்போது அந்த கடல் வந்து அடிச்சுட்டு போயிடுது. அந்த கூட்டோட குருவி குஞ்சுகளையும் சேர்த்து அடிச்சுட்டு போயிடுது. இந்த குருவி வந்து வெளியில குஞ்சுகளுக்கு உணவுக்கு எடுத்து போயிருக்கு. வந்து பார்த்தா கூட்டையும் காணும், குஞ்சுகளையும் காணும். உடனே அது வந்து கடல் அரசன்ட்ட கேக்குது, கடல் அரசனே என்னுடைய குஞ்சுகளையும் திருப்பி கொடுத்துடு அப்படின்னு கேக்குது. அதுக்கு கடல் அரசன் சொல்றாரு, இல்ல நான் வந்து ஒண்ணுமே செய்யல, எனக்கு தெரியவும் தெரியாது, அது எங்க போச்சுன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு கைவிடிக்குது. இல்ல நீ தான் உன் கடல் அலையதான் வந்து கொண்டு போயிட்டு நீ எனக்கு கொடுத்தே ஆகணுங்குது. நீ என்ன இத்தினோண்டு குருவியா இருந்துட்டு நீ என்ன மிரட்டுறியா அப்படின்னு அந்த கடல் அரசன் வந்து போயிடுது. உடனே இந்த குருவி சொல்லுது, நான் உன்னை என்ன செய்யறேன் பாரு அப்படின்னு அதோட இத்தினோண்டு குருவிக்கு மூக்கு இருக்கு இல்லையா, அந்த மூக்கு வழியா வச்சுட்டு அழகு வழியா தண்ணியை கவ்வி கொண்டு எட்டி கொண்டு ஊத்துதான். அதுல இருந்து தண்ணி கடல் தண்ணி குடிச்சு அதை பார்த்துட்டு கடல் அரசனுக்கு சிரிப்பு வந்துருது. என்ன சிட்டுக்குருவி நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்டோன்னே, நான் வந்து இந்த கடலை வத்த வைக்க போறேன் அப்படிங்குதான். அதை கேட்டுட்டு கடல் அரசனுக்கு ஒரே சிரிப்பு. அப்படியா, சரி சரி செய்ய, உன்னோட முயற்சியை நான் உன் பாராட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுது. அப்ப அந்த குருவி செய்யறத பார்த்துட்டு மேல இருந்து பகவான் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு இல்லையா, நம்ம செய்யற ஒவ்வொரு விஷயங்களையும் அவர் நோட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அங்க இருந்துட்டு இந்த குருவி படுற கஷ்டம் தாங்கல அவருக்கு. உடனே கருடனை கூப்பிட்டு சொல்றாரு, போ நீ போய் அந்த குருவிக்கு வந்து இது உதவி பண்ணிட்டு வா அப்படின்னு அனுப்பினாலதான் அந்த கருட பறவைக்கு வருது. வந்து என்ன செய்யுது, அதோட பெரிய ஜெய்ஜாண்டிக்கிற அந்த உருவத்தை பார்த்துட்டு எல்லா கடல் அரசனே பயப்படுறாரு. எதுக்காக வந்தீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ வந்து இந்த குருவியோட கூட்டை திருப்பி கொடுத்துடு,
அப்படின்னு சொன்னேன்னே, அதெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன், எனக்குள்ள வந்த பொருள்லாம் நான் திருப்பி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆணவமா சொல்லுது. அப்போ வந்து கருடன் சொல்றாரு, இந்த குருவியால வேணா அந்த கடலை உன்னை வத்த வைக்க முடியாது, ஆனா என்னோட திறமை பத்தி உனக்கு தெரியும். ஒரு நிமிஷத்துல நான் உன்னை வந்து தண்ணியே இல்லாம வறண்டு போக வச்சிருவேன், அது மாதிரி செய்யவா அப்படின்னு கேட்டோன்னா உடனே கடலரசன் மன்னிப்பு கேட்டுட்டு வந்து அந்த குருவி குஞ்செல்லாம் திருப்பி கொடுக்குறானாம். அது வந்து எதுக்கு இந்த கதை சொன்னாங்கன்னா, அந்த குருவி குஞ்சம் அந்த சின்ன சிட்டுக்குருவியோட மன உறுதி, அதால கடல்ல வத்த வைக்கவே முடியாது, ஆனாலும் முயற்சி பண்ணுது. மன உறுதியோட வைராக்கியம், தன்னோட குழந்தைகளை எப்படியாவது மீட்கணும் அப்படின்னு. அந்த நிலையில ஒரு யோகியானவன் தன்னோட மனசை வந்து உறுதிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பாதையிலிருந்து பிறழாமல், நம்ம எந்த பாதைக்கு போறோமோ அந்த பாதையை விட்டு விலகி போக கூடாது. அந்த மாதிரி புலன்களை மனதால் அடக்க வேண்டும். நம்ம புலன்கள்லாம் வந்து நான் கட்டுக்கடங்காத நிலையில தான் இருக்கும். அப்படிப்பட்ட புலன்கள், அது விஷமுள்ள நாகம்னு சொல்லப்படுது. அதை வந்து நம்ம மனசை கொண்டு அடக்கணும். பௌதிக ஆசைகளை விட்டு விடுதல். பௌதிக ஆசைகள் இருந்தாதான் நம்ம புலன்கள் வந்து கட்டுப்படாம போகும். அந்த ஆசைகளையே நம்ம விட்டுட்டோம்னா நாம வந்து அதுல இருந்து விடுபடுவோம் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. 25 படிக்கும். சிவகாமி மாதாஜி படிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சிவகாமி மாதாஜி படிக்கிறீங்களா? வலுவான ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க மாதாஜி. வாசிக்கலாமா மாதாஜி? வாசிங்க மாதாஜி. சனேக சனேர் உபரமே புத்தயா கிருதிஹிதயா ஆத்ம சம்ஸ்தானம் மனஹ கிருதவானாம் கிஞ்சித் அபி சிந்தயதேத். வலுவான நம்பிக்கையுடன் கூடிய புத்தியின் மூலம் படிப்படியாக சமாதியில் நிலை பெற வேண்டும். இவ்வாறு மனம் தன்னில் மட்டுமே நிலைப்படுத்தப்பட்டு வேற எதையும் சிந்திக்காமல் இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப வந்து சமாதி நிலைக்கு போகணும்னா அந்த மாதிரி இந்த குருவி செஞ்ச மாதிரி மனசோட உறுதி வேணும், தியானம் வேணும், புலனடக்கம் வேணும். இதெல்லாம் கொண்டுதான் அந்த மனசை வந்து நம்ம என்ன செய்ய முடியும், கட்டுப்படுத்தணும். இதெல்லாம் பண்ண பிற்பாடுதான் சமாதிங்கிற அந்த நிலைக்கு நாம வந்து போக முடியும். அந்த நிலையில போன பிறகு மனம் மட்டுமே இவ்வாறு மனம் தன்னில் மட்டுமே நிலைப்படுத்தப்பட்டு வேறு எதையும் சிந்திக்காமல் இருக்கும். அந்த வந்து இப்ப வந்து நம்ம மனசை எப்படி அடக்கணும் அப்படின்னா அந்த ஆமைகிட்ட இருந்து கத்துக்கலாம். ஆமை என்ன செய்யுது, எதிரியை கண்டோம்னா அது எதிரிகள் அது வரையும் ஜாலியா சுத்திட்டு இருக்கோம். எதிரி வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சோம்னா அதோட நாலு காலு இந்த தலை எல்லாத்தையும் உள்ளுக்குள்ள ஓட்டுக்குள்ள இழுத்துக்கும். பார்த்தா ஒரு ஓடு இருக்க மாதிரி தான் இருக்குமே தவிர உள்ளுக்குள்ள ஆமை இருக்கிறது நிறைய விலங்குகளுக்கு தெரியாது. அந்த மாதிரிதான் ஒரு ஆமையை அடக்குற மாதிரி நம்மளுடைய மனசை வந்து நம்ம அடக்கணும். அதுதான் வந்து பிரத்யாகாரா அப்படின்னு சொல்லப்படுது இந்த இதுல. துருவ மகாராஜா கூட அஷ்டாங்க யோகி தான். அந்த அஷ்டாங்க யோகம் பண்ணி தான் அவர் வந்து என்ன செஞ்சாரு, விஷ்ணு வந்து நேரடியா அவரால் தரிசனம் பண்ண முடிஞ்சது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். எப்படி இருக்கும்னா நம்பிக்கையுடன் கூடிய புத்தி. நமக்கு முதல்ல ஸ்ரத்தை இருக்கணும். அதோட கூட நம்ம புத்தி வந்து என்ன செய்யணும், அதுல ஈடுபடணும். நிலைநிறுத்தப்பட்ட மனம் ஒருமிக்கணும். மனம் ஒருமிச்சு அதுல ஈடுபடணும். வேறு எதையும் சிந்திக்காமல் இருக்க வேண்டும். நம்ம அங்க போய் தியானத்துல உட்கார்றோம்னு சொல்லிட்டு நம்ம குடும்பத்தை விட்டுட்டு வந்தோமே, நம்ம குழந்தைங்க என்ன ஆனாங்க, நம்ம மனைவி என்னாச்சு, நம்ம சொத்து என்னாச்சு அப்படின்னு சிந்திக்கிறவங்களால யோகியாக முடியாது. அதான் எதையும் சிந்திக்க கூடாது. விட்டுட்டோம்னா விட்டதுதான், அதை பத்தி யோசிக்க கூடாது. அடுத்தது படிப்படியான முன்னேற்றம். ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து என்ன செய்யணும், யோக நிலைக்கு முன்னேறணும். துருவ மகாராஜா என்ன செஞ்சு 6 மாசம் இந்த யோக பயிற்சியில இருக்கும்போது ஒவ்வொரு மாசமும் ஒண்ணா வந்து விட்டுட்டே வந்தாரு. சாப்பாடை விட்டாரு, தண்ணியை விட்டாரு, இலைத்தழையில சாப்பிட்டாரு, அதையும் விட்டாரு. காற்றை மட்டும் கொஞ்ச நாள் எடுத்துக்கிட்டாரு. அப்புறம் அதையும் நிறுத்தினாரு. அந்த மாதிரி மன உறுதியோட செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 26 மாதாஜி. சிவகாமி மாதாஜி படிக்கிறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. திருநாவுக்கரசு பிரபுஜி படிக்கிறீங்களா? எஸ் ஹரே கிருஷ்ணா. படிங்க பிரபு. எக்ஸ்பிளனேஷன் மட்டும் படிக்கிறேன். மனம் தனது சஞ்சலமான நிலையற்ற தன்மையால் எங்கெல்லாம் சஞ்சரிக்கின்றதோ அங்கிருந்தெல்லாம் மனதை இழுத்து மீண்டும் தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. அதாவது நம்மளுடைய மனசு, புலன்கள், புத்தி இதெல்லாம் யார் ஒருத்தவங்க கட்டுப்படுத்துறாங்களோ
அவங்க தான் வந்து என்ன கோஸ்வாமிகள் அப்படின்னு நமக்கெல்லாம் இங்க தான் 6 கோஸ்வாமிகள் நமக்கு வருவாங்க. ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, அப்புறம் வந்து ஜீவ கோஸ்வாமின்னு வரிசையில ஒரு 6 பேர் வரும். ஏன்னா அவங்க எல்லாம் வந்து கோஸ்வாமிகள் ஆகணும்னா இதெல்லாம் கட்டுப்படுத்துறவங்களுக்கு தான் அந்த பட்டத்தையே கொடுப்பாங்க. அதே இல்லாம அந்த புலன்களுக்கு அடிமையா கூட அவங்க பேர் வந்து கோஸ்தாசர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம மனசெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாதவன் கோதாசன். அது கோன்னா வந்து என்னன்னா இங்க வந்து நம்முடைய புலன்கள் தான். புலன்களை அடக்கியவர் வந்து கோஸ்வாமி, அடக்காதவன் கோதாசன் அப்படின்னு. அந்த நிலையில யார் ஒருத்தவங்க வந்து யோக பயிற்சியில ஈடுபடுறாங்களோ அவங்கதான் வந்து உன்னதமான பக்குவமான நிலையை அடைய முடியும். மனம் வந்து சஞ்சலமானதுதான், ஒரு இடத்துல நிக்காததான், ஓடிக்கிட்டே இருக்கக்கூடியது. அப்படிப்பட்ட மனசை நம்ம என்ன செய்யணும், பிடிச்சு இழுத்துக்கிட்டு வரணும். உதாரணமா நம்ம வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லும் பொழுது கூட நம்ம மனசு வந்து அதுல ஈடுபடாது. மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கும், வாய் சொல்லிக்கிட்டு இருக்கும், ஆனா நம்ம காது கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா மனசு எங்கேயோ சுத்திக்கிட்டு இருக்கோம். நம்ம அந்த அந்த வேலையை அடுத்து செய்யணுமே, இந்த வேலையை அடுத்து செய்யணுமே, நமக்கு என்னென்ன காத்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு நம்ம மைண்டு போகும். அந்த மாதிரி போகாம மனசையும் பிடிச்சு இழுத்து அந்த மந்திரங்கள்ல நம்ம கொண்டு வரும்போது நாம அந்த என்ன செய்வோம், நம்ம அந்த பக்தி தொண்டுல நம்ம ஈஸியா வந்து முன்னேறக்கூடிய நிலைக்கு நாம வருவோம் அப்படின்னு சொல்லி. நிச்சலதி, மனசோட இயற்கை அப்படின்னா நிச்சலதி, கிளர்ச்சி அடைகிறது. எப்போ பார்த்தாலும் வந்து சஞ்சலத்தோடயே இருக்கும். அதனாலதான் வந்து ஸ்திரம் இல்லாம இருக்கும். அதுதான் மனசோட இயல்பு. அப்படிப்பட்ட மனசை தான் நம்ம என்ன செய்யணும், கண்ட்ரோல் பண்ணணும். இது வெற்றிக்கான சூத்திரம். சுத்திக்கிட்டு இருக்க மனசு பல விதமா பாருங்க, எத்தனை விதமா வந்து அந்த மனசு போகுது. அத்தனை விதங்கள்ல இருந்து பிடிச்சு அத்தனை வழிகள்ல இருந்து மனசை வந்து கட்டுக்குள்ள கொண்டு வராங்க. அப்படின்னா எவ்வளவு வந்து மன உறுதி இருந்தா அந்த நிலைக்கு நம்ம வந்து வர முடியும் அப்படிங்கறது இங்க சொல்லி இருக்கிறாங்க. 27 யார் வாசிக்கிறீங்க? சாந்த மனசம் ஹேனம் யோகினம் சுகமுத்தமம் உபைதி சாந்தரஜசம் பிரம்மபூதம் அகல்மஷம். என் மீது மனதை நிறுத்திய யோகி நிச்சயமாக உத்தம சுகம் எனும் உயர் பக்குவத்தை அடைகிறான். ரஜோகுணத்தை கடந்த அவன் பிரம்மனிடம் உள்ள தனது குண ஒற்றுமையை உணர்வதன் மூலம் தனது முந்தைய செயல்களின் விளைவுகளில் இருந்து விடுபடுகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாங்க, உத்தம சுகம் அப்படிங்கிறாரு பகவான். எந்த உத்தம சுகம்னா என்ன, இந்த பௌதிக களங்கம், இங்க இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்துல நம்ம பார்க்கக்கூடிய அந்த ஜட இயற்கையில இருந்து நம்ம அனுபவிக்கக்கூடிய அந்த நிலைகள்ல இருந்து நம்ம மனசை வந்து கட்டுப்படுத்தி நாம வந்து பகவான் மேல எப்ப திருப்புறோமோ அந்த நிலையில வந்து நம்ம பிரம்மபூத நிலை அப்படிங்கிற நிலையை நம்ம அடையிறோம். அந்த நிலைதான் வந்து இங்க வந்து உத்தம சுகம் அப்படிங்கிறாரு பகவான். அந்த உயர்ந்த பக்குவமான நிலையை வந்து யார் ஒருத்தங்க அடையிறாங்களோ அவங்க வந்து இதெல்லாம் எதனால நடக்குது, இந்த நமக்கு வந்து ஆசையெல்லாம் எதனால வருது, நம்ம கிட்ட இருக்க அந்த ரஜோகுணத்தினால வருது. அப்படிப்பட்ட அந்த ரஜோகுணத்தை யார் ஒருத்தன் கடந்து போறானோ, நம்மள்ட்ட இருக்க அந்த ரஜோகுணத்திலிருந்து விடுபடுகிறான்றோ அவன் தான் வந்து என்ன செய்யறான், பிரம்மனோட தன்னோட குண ஒற்றுமை, கடவுளுக்கும் நமக்கும் உள்ள அந்த ஒற்றுமையை உணர முடியும். பகவானுக்கும் நமக்கு நிறைய ஒற்றுமை இருக்கு. அளவுலதான் வந்து அவர் வேறுபட்ட நிலை இருக்குது. அவர்கிட்ட இருக்க எண்ணங்கள், இப்ப நமக்கு கோபம் வருதுன்னா பகவானுக்கும் கோபம் வரும், நமக்கு வந்து சந்தோஷம் இருக்குன்னா அவருக்கும் சந்தோஷம், எல்லா உணர்வுகளும் அவர்கிட்ட இருந்து நமக்கு வந்ததுதான். ஆனா அவர்கிட்ட இருக்கிறது அளப்பரியாத ஆற்றல், நம்ம கிட்ட இருக்கிறது துளியோண்டு ஒரு கடுகு அளவு கூட இல்லை. அந்த அளவுல நாம இருக்கிறோம். அந்த குண ஒற்றுமையை அந்த யார் உணர்வா, அந்த பக்குவம் அடைந்த அந்த யோகி என்ன செய்யறான், பகவானுக்கும் தனக்கும் உள்ள அந்த ஒற்றுமையை உணர்வதன் மூலம் தன்னுடைய செயல்களின் விளைவுகளில் இருந்து விடுபடுகின்றான். செய்யக்கூடிய விளைவுகள்ல இருந்து என்ன கிடைக்குது, பாவ புண்ணியம் வருது. அதுல இருந்து அவன் விடுதலை அடைந்து பிரம்மபூத நிலையை அவன் அடைகின்றான். நான் ஆத்மா பிரம்மபூத நிலை அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பகவான் மீது மனதை நிலைநிறுத்துறது ஃபர்ஸ்ட், அடுத்தது திவ்யமான ஆனந்தத்தை அவன் அனுபவிக்கின்றான். உள்ள அந்த பரமாத்மாவை பார்த்தோம்னா அவனுக்கு வந்து அவ்வளவு சந்தோஷம். நம்மளால எல்லாம் பார்க்க முடியாது. 4 கை ரூபத்துல பகவான் உள்ளுக்குள்ள இருக்கிறாரு. ஆனா நம்ம எவ்வளவு முயற்சி பண்ணாலும் நம்மளால அவரை பார்க்க முடியாது. ஆனா ஒரு யோகியால பார்க்க முடியும். ஒருவன் இந்த நிலையை அடைந்த போது ரஜோகுணத்திற்கு அப்பால் பாவ விளைவுகளிலிருந்து விடுதலை அடைகின்றான். ரஜோகுணத்தை கடந்து சத்துவ நிலைக்கு வந்துட்டான் அவன். அந்த நிலையிலிருந்து பாவ விளைவுகள் அவனை அண்டாது. தான் ஆத்மா என்ற அடையாளத்தை உணர்தல், நான் இந்த உடல் அல்ல, நான் ஒரு ஆத்மா, ஆன்மீக ஆத்மா அப்படின்னு அவன் வந்து அந்த உணர்வை அடைகிறான். 28 மெத்தட்ஸ்.
லதா தஞ்சரன் மாதாஜி படிங்க மாதாஜி. லதா சந்திரன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யுஞ்சன்னன் ஏவம் சதாத்மானம் யோகி விதித்த கல்மஷக் சுகேன பிரம்ம சம்பர்ஷம் அத்யந்தம் சுகம் அஸ்னுதே. இவ்வாறாக சுய கட்டுப்பாட்டுடைய யோகி இடைவிடாத யோக பயிற்சியினால் எல்லா ஜட கலங்கத்தில் இருந்தும் விடுபட்டு இறைவனின் திவ்யமான அன்பு அன்பு தொண்டில் பக்குவமான சுகத்தின் உன்னத நிலையை அடைகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப அது என்ன சொல்றாங்க, தன்னை உணர்வு, தன்னுணர்வு பிடிக்கணும். தன்னை உணர்தல்னா என்ன, பகவானுக்கும் நமக்கும் உள்ள அந்த உன்னதமான உறவு நிலை. அதை யார் ஒருத்தங்க புரிஞ்சுக்கிறாங்களோ அதுதான் தன்னுணர்வு அப்படின்னு சொல்றாங்க. அவங்க எப்படி பண்றாங்க, சுய கட்டுப்பாடோட அவங்க என்ன பண்றாங்க, இடைவிடாத யோக பயிற்சி அவங்க பண்றாங்க. அதனால என்ன செய்யறாங்க, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள்ல இருந்து விடுபட்டு இறைவனோட பக்தி தொண்டு, அன்பு தொண்டு, அது அந்த இறைவனுக்கும் நமக்கும் உள்ள அந்த திவ்ய உறவு தான் இங்க அந்த எனக்கு கொடுத்துருக்காங்கல்ல பிரம்ம சம்பர்ஷம் அப்படின்னு. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, பகவானுக்கும் நமக்கும் உள்ள இடையில் உள்ள அந்த திவ்யமான உறவை பத்தி தான் அது வந்து சொல்லுது. அந்த நிலையை அவன் வந்து அடைகின்றான். ஒரு பக்குவமான சுகம் அவனுக்கு வந்து ஒரு பேரின்பம் அதுல கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. பரமாத்மாவை அந்த நேரத்துல அவன் உணர்றான். பிரம்ம சம்பர்ஷம், அந்த நிலை தான் வந்து பரமாத்மாவை உணரும் நிலை அப்படின்னு சொல்றாங்க. எல்லா ஜட கலங்கங்களிலும் விடுதலை, ஆசையில இருந்து எல்லாத்துல இருந்து அவன் விடுதலை அடைகின்றான். மிக உன்னதமான ஆனந்த நிலை. இப்ப நாம அனுபவிக்கிறதுலாம் சிற்றின்பம், அவங்க அனுபவிக்கிறது ஒரு மாதிரி அதை விட பேரின்பம். அந்த நிலையில அவங்க வந்து இறைவனை பாக்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பகவானிடம் தனது தனிப்பட்ட உறவை ஏற்படுத்திக் கொள்வதால் ஒரு யோகி அருவவாதியிலிருந்து பக்தராக மாறலாம். இதுக்கு உதாரணமா நம்ம நிறைய சொல்லலாம். பார்த்தீங்கன்னா, சுகபிரம்மா ஆரம்பத்துல அருவ பிரம்மவாதியா தான் அந்த உருவமற்ற உருவத்தை வழிபட மாட்டாரு, அருவத்தை தான் வழிபட்டாரு. அந்த மாதிரி உருவம்னா இதுதான், அருவம்னா இதுதான் ஜோதி வடிவம். அதை தான் அவர் வந்து கடவுள், சக்தி, எனர்ஜி அப்படின்னு வழிபட்டுட்டு இருந்தாரு. ஆனா அவர் வந்து என்ன செஞ்சாரு, துளசிய முகர்ந்துடுறாரு. சாரி, இவரு வியாசருடைய 2 பாடல்கள் வந்து பாகவத்துல இருக்குது. ஒண்ணு வந்து பகவானுடைய அழகை பத்தி சொல்றது, இன்னொன்னு பகவானுடைய கருணையை பத்தி சொல்றது. பகவான் வந்து ஒரு எதிரிக்கு கூட எப்படி கருணையா இருக்கிறாரு பாத்தீங்கன்னா, அவரை கொல்ல வந்த பூதனைக்கு வந்து என்ன பண்றாருன்னா, அவரை வந்து முக்தி அடைய வச்சு தன்னோட கோலோக விருந்தாவனத்துல தன்னுடைய தாய்க்கு சமமா, தாய்க்கு ஒரு உதவி பணிப்பெண்ணா, செவிலி தாயா வச்சு மாத்திக்கிறாராம். அப்படின்னா எவ்வளவு கருணை அவருக்கு இருக்கும். எதிரிய கூட அந்த அளவுக்கு அவர் வந்து செய்யறாரு. அப்புறம் வந்து அவருடைய அழகை வர்ணிக்கிற மாதிரி ஒரு பாடல். அவர் வந்து என்ன சியாமல வர்ணத்துல என்ன பண்றாரு, அந்த சியாம சுந்தர வடிவத்துல தலையில மயிர்பீலி வச்சுட்டு கையில புல்லாங்குழலோட மஞ்சள் பட்டாடையோட கௌஸ்துவ மணியோட வடமாலியா அவர் திரிகிறார் இல்லையா. அந்த தோற்றத்தை சொன்னோம்னா அவருக்கு டக்குன்னு என்ன பண்ணுது, அந்த உருவத்து மேலேயும் அந்த அவருடைய கருணை மேலேயும் அட்டாச்மெண்ட் வந்து அவர் வந்து பக்தரா மாறுறாராம். யாரு, சுகதேவ கோஸ்வாமி. அது மாதிரி இவரு நம்மளுடைய 4 குமாரர்களும் அப்படிதான். அவங்களும் வந்து அருவவாதியா இருந்தாங்க. அவங்களும் வந்து பகவானுடைய துளசி வாசனையை முகந்தோம்னா அவங்க வந்து உருவ வழிபாட்டுக்கு மாறுறாங்க. அந்த மாதிரி பகவான்கிட்ட வந்து ஒரு எப்படி வந்து ஒரு அருவவாதியும் ஒரு பக்தராக மாறலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமா வந்து இங்க வந்து நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. அதுதான் நமக்கு இங்க சொல்லப்பட்டது. 29ல 30 வந்து பக்குவமான யோகியின் பார்வை எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. 29 யார் வாசிக்கிறீங்க? हरे कृष्णा माताजी। வாசிங்க. सर्वभूतस्थम् आत्मानं सर्वभूतानि सात्मनि ईशते युक्तात्मा सर्वत्र समदर्शनः। உண்மை யோகி என்னை எல்லா உயிர்களிலும், என்னில் எல்லா உயிர்களையும் காண்கின்றான். உண்மையில் தன்னுணர்வுடையவன் பரம புருஷனான என்னையே எங்கும் காண்கின்றான். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து ஒரு அப்பாவோ ஒரு அம்மாவோ நம்ம வீட்டுல தாய் தந்தை இருக்காங்கன்னு வச்சுங்க. நம்ம வந்து என்ன செய்வாங்க, நம்ம வீட்டுல 4 குழந்தைங்க அவங்களுக்கு இருக்குன்னா
ஒரு குழந்தைய உயர்வா ஒரு குழந்தைய மட்டமா நினைப்பாங்களா? அந்த எல்லா குழந்தையும் சமமா தானே பார்ப்பாங்க. அந்த மாதிரி நிலையில தான் பகவான் என்ன செய்யறாரு, இந்த உலகத்துல இருக்க அனைத்து உயிர்களையும் அவர் வந்து சமமான நோக்குல தான் பார்க்கறாரு. எல்லா உயிர்களிலும் அதாவது எல்லா உயிர்களிலும் என்னை காண்பவன். அதுதான் வந்து அவர் சொல்றாரு. எண்ணில் எல்லா உயிர்களையும் அந்த மாதிரி நிலையில காணக்கூடியவன் தான் உண்மையான ஒரு யோகி. அப்ப வந்து நாம எல்லாருமே பகவானுடைய தொண்டர்கள். அவர் வந்து பகவான் ஆண்டவன்னா நாம அடிமை. அவர்களுக்கு தொண்டு செய்யறது தான் நம்மளுடைய கடமை. அவரே வந்து எல்லாரையும் சமநோக்கோட பாக்குறாருன்னா அவருடைய பக்தர்களா இருக்கக்கூடிய அவருடைய தொண்டனா இருக்கக்கூடிய நாமளும் என்ன செய்யணும், எல்லாரையும் வந்து சமநோக்குல தான் பார்க்கணும். அதை தான் இங்க சொல்லியிருக்காங்க. உண்மையில் தன்னுணர்வு உடையவன் பரம புருஷரான என்னையே எங்கும் காண்கிறான். நம்ம 5வது படிச்சோம்ல, அதுக்கு வித்யா வினய சம்பன்னே பிராமணே ஹவிஸ்தினி அந்த நிலையில வந்து நம்ம எல்லாரையும் சமநோக்கோட பார்க்கும் பொழுது அவன் உண்மையான ஒரு யோகி ஆகின்றான் அப்படின்னு வந்து இதுல வந்து சொல்லப்பட்டிருக்கு. பக்குவமான யோகியின் பார்வை சமநோக்கு. பரமாத்மாவை எல்லா உயிர்களையும், இங்க இருக்க எத்தனையோ விதமான உயிர் வாழ்கள், 84 லட்சம் வகையான யோனிகள், அத்தனையிலையும் பரமாத்மா இருக்கிறாருங்கிறத உணர்றது. பரமாத்மாவில் எல்லா உயிர்களையும், பரமாத்மாவுக்குள்ளேயே எல்லா உயிர்களும் இருக்கு அப்படிங்கிறத பாக்குறது. பரமபுருஷ பகவானை எல்லா இடங்களிலும் காண்கின்றான். அவருதான் வந்து இங்க உலகம் முழுக்க நிறைஞ்சிருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த நிலையில உணரக்கூடியது. பரமபுருஷ பகவான் ஒரு அன்பான அன்னையை போல் எல்லா குழந்தைகளிடமும் சமமாக நடந்து கொள்கிறார். தாய்க்கு வந்து தன்னுடைய குழந்தைகள்ல வித்தியாசம் இல்லை. பகவானுக்கும் தன்னுடைய படைப்புல இருக்க அத்தனை பேருக்கும் வந்து அவரும் அப்படிதான் செய்யறாரு. இங்க பாருங்க, நண்பனை கட்டி பிடிச்சுக்கிறாரு, மடியில உட்கார வச்சு பழம் கொடுக்குறாரு. இங்க பார்த்தா வெயில்ல வர்றவருக்கு வந்து மழை பெய்யறதுன்னு கொடை பிடிக்கிறாரு. இப்படி வந்து அவங்களுக்கு பக்தர்களுக்கு வந்து தொண்டு செய்யறாராம். அந்த நிலையில பகவான் வந்து எல்லா உயிர்களையும் கருணையோட நோக்குறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 30 மாதாஜி. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி வாசிச்சு கொடுங்க பிரபுஜி. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. நமஸ்காரம் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. நமஸ்காரம். யோ மாம் பஷ்பதி சர்வத்ர சர்வம் ச மயி பஸ்யதி தஸ்யாகம் ந பிரணஷ்யாமி ச மேன பிரணஷ்பதி சத்யதி. என்னை எல்லா இடங்களிலும் எல்லாவற்றையும் என்னிலும் காண்பவன் என்னை ஒருபோதும் இழப்பதில்லை, நானும் அவனை ஒருபோதும் இழப்பதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபு வந்து எல்லா இடங்களிலும் எல்லாவற்றிலும் என்னை காண்பவன். நம்ம வந்து பாரதியார் பாட்டு ஒண்ணு ஞாபகம் வருது. காக்கை சிறகினிலே நந்தலாலா உந்தன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. ஒரு காக்கைய பார்த்தா கூட அந்த கருப்பு நிறத்துல பகவான் அவருடைய கரிய நீரம் வந்து அவருக்கு கண்ணுக்கு தெரியுது. அதே மாதிரி ஒவ்வொன்றுலயும் அவங்க வந்து அந்த பாட்டுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு லைனும் வந்து நமக்கு மனசு தொடுற மாதிரி இருக்கும். அந்த பச்சை நிறத்தை பார்த்தா அந்த பகவானுடைய நிறம் ஞாபகம் இருக்கும். அந்த மாதிரி நான் பாடட்டுமா அந்த பாட்டு? பாடுங்க மாதாஜி. காக்கை சிறகினிலே நந்தலாலா நிந்தன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. பார்க்கும் மரங்கள் எல்லாம் நந்தலாலா நிந்தன் பச்சை நிறம் தோன்றுதையே நந்தலாலா. கேட்கும் மொழிகள் எல்லாம் நந்தலாலா நிந்தன் கீதம் இசைக்குதடா நந்தலாலா. தீக்குள் விரலை விட்டால் நந்தலாலா நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதையே நந்தலாலா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்படி ஒரு பக்தன் எப்படி உணர்றான்னா, பார்க்கக்கூடிய பொருள், கேட்கக்கூடிய இசை, தொடக்கூடிய உணர்வு அத்தனையிலையும் பகவானை உணர்றான். அததான் வந்து அதுல வந்து அழகா அவர் பாடியிருக்கிறாரு. அப்படின்னா அவனுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கு, அவனுடைய புலன்கள் எப்படி வேலை செய்யுது, அதுதான் வந்து நம்ம வந்து இதுல பிரம்ம சமீதியில ஒரு பாட்டு இருக்கு. பிரேமாஞ்சன சுரித பக்தி விலோச்சனேன சந்த சதைவ ஹிருதயேஷு விலோகயந்தி யம் சாம சுந்தரம் அச்சிந்திய குணஸ்வரூபம் கோவிந்தமாதி புருஷம் தமகம் பஜாமி அப்படிங்கிறாரு.
அதாவது பிரேமைங்கிற கண் மைய, அந்த பிரேமைங்கிற கண்ணுக்கு மை விடுறோம்ல, அந்த கண் மை வந்து பிரேமைங்கிற மைய விட்டதுனால பக்தர்களுடைய கண்ணுக்கு எப்போதும் பகவான் கோவிந்தர் தான் அவர்களுடைய கண்ணுக்கு வந்து தெரியுதான். சியாம சுந்தர ரூபத்துல அவரை பாக்குறாங்க. அந்த நிலையில ஒரு பக்தனானவன் இறைவனை வந்து நினைச்சுக்கிட்டு அவரை கேட்டுக்கிட்டு அந்த நிலையில எல்லா புலன்களையும் அதில் ஈடுபடுத்தி இருக்கிறவன் ஒரு பொழுதும் தன்னை இழப்பதில்லை. நானும் அவனை இழப்பதில்லை, பகவானும் அவனை விடுறதில்லை, பக்தனும் பகவானை விடுறதில்லை. அதுதான் சமநோக்கின் நன்மைகள். பகவானை ஒருபோதும் இழக்க மாட்டாங்க. எப்படி? யோகியின் நிலையிலிருந்து ஒருபோதும் விழுவதில்லை. அந்த நிலையில இருக்கும் பொழுது அவங்க என்ன செய்யறாங்க? எல்லாரையும் சமநோக்கு. இதை பாருங்க, புலி இருக்கு, ஒரு ஆண் ஒரு பெண், இன்னும் என்னென்ன இருக்கோ அத்தனையிலையும் வந்து பகவான் பரமாத்மாவை அவங்க வந்து பாக்குறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. கிருஷ்ணர் இன்றி எதுவுமே இருக்க முடியாது இந்த உலகத்துல. கிருஷ்ணரே எல்லாவற்றின் இறைவன். இதுவே கிருஷ்ண உணர்வின் அடிப்படை கொள்கையாகும். நம்ம கிருஷ்ண உணர்வுக்கு வந்துட்டோம்ல, நம்மளுடைய அடிப்படை கொள்கை என்னன்னா இந்த உலகத்துல கிருஷ்ணர் இன்றி வேற எதுவுமே கிடையாது. எல்லாவற்றையோட அடிப்படையா இருக்கிறது பகவான் கிருஷ்ணர் தான் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும். கிருஷ்ணர் தான் அனைத்திற்கும் பகவான், அவனின்றி ஒரு அணுவும் இங்க அசையாது அப்படிங்கிறது கிருஷ்ணருக்கு பொருத்தமானது. 32 31 32 பக்குவமான ஒரு யோகியின் செயல்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. 31 வாசிங்க. ரமேஷ் ராமசாமி பிரபுஜி படிச்சு கொடுங்க. படுங்க. படிக்கிறேன் மாதாஜி. सर्वभूतस्थितं यो मां भजत्येकत्वम् आस्थितः सर्वदा वर्धमानोऽपि स योगी मयि वर्धते. பரமாத்மாவின் தொண்டில் ஈடுபடும் அத்தகைய யோகி நானும் பரமாத்மாவும் ஒருவரே என்பதை அறிந்து எல்லா சூழ்நிலைகளிலும் எப்போதும் என்னில் நிலைக்கிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதாவது பரமாத்மா அப்படின்னு சொல்றது யாருன்னா நம்ம மனசுக்குள்ள இருக்க அந்த இறைவன் வந்து பகவான் கிருஷ்ணருடைய இன்னொரு அம்சம் தான் பரமாத்மாங்கிறது. அவர் எப்படி இருக்கிறாருன்னா அவருடைய விரிவங்கம். அவர் வந்து 4 கை ரூபத்துல இருக்கிறாரு. 4 கைகள்லயும் வந்து சங்கு, சக்கரம், கதை, பத்மம். பத்மம்னா தாமரை. இதனாலையும் ஏந்திக்கிட்டு இருக்கிறாரு. அவர் வந்து கிருஷ்ணருக்கும் அவருக்கும் எந்த ஒரு வேறுபாடுமே இல்லை. அவருடைய விரிவங்கம் தான் இவரு. அந்த ரூபத்துலதான் வந்து ஒரு யோகி என்ன செய்யறான்? உள்ளுக்குள்ள இருக்க மனசுக்குள்ள இருக்க பரமாத்மாவே வந்து தியானம் பண்றான். அந்த நிலை வந்து ஈடுபட்டு இருக்கும் போது அவன் வந்து கிருஷ்ணருக்கும் பரமாத்மாவுக்கும் வேறுபாடு இல்லை அப்படிங்கறத உணரக்கூடிய அந்த நிலை. அதான் பரமாத்மாவின் தொண்டில் ஈடுபடும் அத்தகைய யோகி நானும் பரமாத்மாவும் ஒருவரே, அதாவது கிருஷ்ணரும் பரமாத்மாவரும் ஒருவரே என்பதை அறிந்து எல்லா சூழ்நிலையிலும் எப்போதும் என்னில் நிலைக்கிறான். ஒரு நிமிஷம் கூட பகவானை விட்டு விலகாம. ஏன்னா விஷ்ணு அப்படிங்கிற டெபினேஷனுக்கே என்ன அர்த்தம்னா எங்கும் நிறைந்தவர். எங்கும் நிறைந்தவர் தான் விஷ்ணுன்னு நம்ம சொல்றோம். இப்போ வந்து சூரியன் உதிக்குது, அதோட பிரகாசம் வந்து உலகம் முழுக்க எல்லா இடத்துலயும் வந்து எப்படி ஒளி கொடுக்குதோ அது போல பகவான் விஷ்ணுவோட அசிந்திய சக்தி. அசிந்திய சக்தினா நம்மளோட உணர முடியாத எல்லையற்ற சக்தி. அந்த மாதிரி அவர் எங்கும் பரவி இருக்கிறார். இந்த உலகத்துல எல்லா இடங்கள்லயும் அவர் வியாபிச்சிருக்கிறார் விஷ்ணு. அப்படிப்பட்ட பகவானை வந்து எப்போதும் தன்னுள் அவன் நினைவுறுத்துகிறான் அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கு. பக்குவமான யோகிகளின் உணர்வுகள் எப்படி இருக்கும்? பரமாத்மாவின் மூலம் கிருஷ்ணரே. பரமாத்மாவோட மூல புருஷர் யாருன்னா கிருஷ்ணர் அப்படிங்கிறத உணர்றவரு. கிருஷ்ணர் அனைவது இதயத்துக்குள்ளேயும் பரமாத்மாக வசிக்கிறார். 4 கை ரூபத்தோட நம்ம இதயத்துல இருக்கிறாரு. கோலோகத்துல 2 கை ரூபமா இருக்கிறாரு. அனைவது இதயத்துக்குள் வீற்றிருக்கும் பரமாத்மாவுக்குள் வேறுபாடு இல்லை. எல்லாரோட இதயத்துக்குள்ளே இருக்கிறாங்க. இப்ப நம்ம இதயத்துல மட்டும் இல்ல, ஒவ்வொருத்தர் நம்ம இருக்கிற இத்தனை பேர் ஒரு இதயத்திலயும் இருக்கிறாரு. இங்க இல்லாதவங்க நம்ம கண்ணுக்கு தெரியாம எங்கெங்க இருக்கிறவங்க அத்தனை பேர் இதயத்துக்குள்ளேயும் பகவான் இருக்கிறாரு. ஆனா அங்க இருக்கிறோம் நமக்குள்ளேயே. உங்க இதயத்துக்குள்ள இருக்கிறவருக்கும் என் இதயத்துக்குள்ள இருக்கிறவருக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. அந்த 2 பரமாத்மாவும் ஒருவரே அப்படிங்கறத வந்து இங்க சொல்றாங்க. அதெல்லாம் அவருடைய அச்சிந்திய சக்தி அப்படின்னு வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. இவ்வாறு உணர்ந்த பின் அவன் பரமபுருஷ பகவானை வணங்கவும் சேவை செய்யவும் தொடங்குகிறான். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம்தான் அவன் என்ன செய்யறான்? பரமாத்மாவுக்கும் பகவானுக்கும் எந்தவித வேறுபாடும் இல்லை அப்படிங்கிற அந்த நிலையை தெரிஞ்சுக்கிட்ட பிற்பாடு பகவானை அவன் என்ன செய்யறான்? அவன் தொழறதுக்கு, அதாவது சேவை செஞ்சு அவரை வணங்குறதுக்கான நிலைக்கு அவன் வருவான் அப்படின்னு சொல்றாங்க. 32 அருள்மொழி மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அர்ஜுனா
அர்ஜுனா, எவன் ஒருவன் எல்லா உயிர்களுடைய சுக துக்கங்களையும் தன்னுடன் ஒப்பிட்டு காண்கின்றானோ அவன் பரம யோகியாக கருதப்படுகின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதாவது என்ன, கிருஷ்ண பக்தன் வந்து என்ன செய்யறான், பகவான் எப்படி சுக்ருதம் சர்வபூதானம், அவர் வந்து எல்லா உயிர்வாழ்களுக்கும் எப்படி உற்ற நண்பன் அப்படின்னு அவர் சொல்றாரோ, அதே போலதான் கிருஷ்ண பக்தியில இருக்கக்கூடிய ஒரு பக்தனானவன் என்ன செய்யறான், எல்லா உயிர்வாழிகளையும் தன்னுடைய நண்பனாக அவன் வந்து உணர்றான். மற்றவங்களுக்கு கஷ்டம் வந்தா தன்னுடைய கஷ்டமா எடுத்துக்கிட்டு உடனே ஓடி போய் உதவி செய்யக்கூடிய அந்த நிலை, எல்லா உயிர்களின் சுகதுக்கங்களை தன்னுடன் ஒப்பிட்டு காண்பவன். அதாவது தனக்கே அந்த துன்பம் இன்பம் வந்த மாதிரி அவன் வந்து ஒப்பிட்டு பார்ப்பானா. அப்பன்னா என்ன செய்வான், அவங்களுக்கு உதவி செய்வான். ஒரு வைஷ்ணவ ஜனத்தோ யாருன்னு கேள்வி ஒரு பாட்டு இருப்பான். அந்த வைஷ்ணவன்லாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற இது வந்து அந்த இதுல வந்து கொடுத்திருப்பாங்க. பிறருடைய துன்பத்தை காண பொறுக்காதவன் தான் வந்து உண்மையான வைஷ்ணவன். அந்த நிலையில வந்து யார் செய்யறாங்க, கிருஷ்ண உணர்வுல இருக்கக்கூடிய அந்த பக்தன் வந்து பரம யோகியாக கருதப்படுகிறான். அவனே உண்மையான யோகி அப்படின்னு சொல்றாங்க. பக்குவமான யோகிகளின் உணர்வுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, யோகி எல்லாருக்கும் உதவி செய்ய முயற்சி செய்கிறார். இப்ப பாத்தீங்கன்னா இந்த குழந்தைங்கள்லாம் வந்து பசியில வாடிக்கிட்டு இருக்கு, ரொம்ப பார்த்தாலே தெரியும் இந்த குழந்தைங்க நிலை. அவங்க என்ன செய்யறாங்க, பக்தர்கள்லாம் வந்து உணவு பரிமாறுறாங்க அவங்களுக்கு. ஆனா மற்றவர்களின் சந்தோஷத்தையும் துக்கத்தையும் தனது போல் பார்க்கிறார். மற்றவங்களுக்கு வரக்கூடிய சந்தோஷமோ துக்கமோ தனக்கே ஏற்பட்டதுன்னா நம்ம எப்படி துடிப்போமோ அந்த நிலையில அவர் இருக்காரு. அனைவருக்கும் மகிழ்ச்சியை விரும்புகிறார், துக்கத்தை அல்ல. எல்லாருக்கும் வந்து சந்தோஷத்தை கொடுக்கணும்னு தான் அவங்க நினைப்பாங்களே தவிர துக்கத்தை கொடுக்க மாட்டாங்க. அந்த நிலைதான் ஒரு பக்குவமான யோகியின் உணர்வு. 33 மாதா மாதாஜி நீங்க படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன உவாச்சயே அயம் யோகஸ் திவ்யா ப்ரோக்தः சாம்யேன மதுசூதனः ஏதஸ்யாஹம் ந பஷ்யாமி சஞ்சலவாத் ஸ்திதிம் ஸ்திராம். அர்ஜுனர் கூறினான், மதுசூதனரே, மனம் நிலையற்றது, அமைதியற்றது ஆனதால் நீங்கள் இப்போது கூறிய யோக முறையானது நடைமுறைக்கு ஒத்து வராததாகவும் தாங்க முடியாததுமாக தோன்றுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப இதுவரையிலும் பகவான் வந்து எப்படி வந்து ஒரு அஷ்டாங்க யோகி செயல்படணும் அப்படின்னு வந்து நிறைய சொல்லிட்டு வர்றாரு பகவான் வந்து அர்ஜுனர்கிட்ட. இப்ப அதெல்லாம் கேட்டுட்டு அவர் என்ன செய்யறாரு, இது ரொம்ப கடினமான விஷயமா இருக்கு அப்படிங்கிறாரு. ஒரு சாதாரணமா ஒரு மனிதன் என்ன செய்வான், நம்மளை போல ஒரு பாமர மக்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த வீட்டை விட்டுட்டு வெளியில போய் ஒரு தனியா இந்த ஒரு ஆசிரமம் வச்சுக்கிட்டு தனியா ஒரு இடத்துல இருந்து இந்த மாதிரி யோக பயிற்சி பண்றேன் அப்படின்னு சொன்னான்னா அவனுக்கு வந்து ரொம்ப கடினமான விஷயம். ஏன்னா இருக்கிற ஆயுளே கம்மி. இது இந்த ஆயுளை வந்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து இந்த வாழ்க்கை போராட்டத்துல வாழறதே கஷ்டமா இருக்கு. இதுல வந்து அவன் வந்து யோகி ஆகிறது எப்படி, அந்த நிலையில இருக்கும் பொழுது ஏன்னா அதுக்கு வந்து நிறைய இது ப்ராசஸ் இருக்கு. இப்படி உட்காரணும், அப்படி செய்யணும், பிராணாயாமம் பண்ணணும், பிரத்யாகாரம் பண்ணணும்னு நிறைய ப்ராசஸ் இருப்பாங்க. இதெல்லாம் செய்யறது அவனுக்கு கடினம். ஆனா எல்லா வசதியும் இருக்குது. இப்ப யாருக்கிட்ட இருக்குது, அர்ஜுனன் இருக்கு, எல்லாமே இருக்குது. அப்படி ஒரு அரச குமாரன் அவன். அவனால வந்து எதை வேணாலும் நினைச்சா செயல்படுத்த முடியும். அப்படிப்பட்ட அர்ஜுனனே இங்க என்ன சொல்றாரு, முடியாது, இது வந்து மனம் நிலையற்றது, அமைதியற்றது. இப்போது நீங்கள் கூறிய யோக முறை வந்து நடைமுறைக்கு ஒத்து வராது அப்படிங்கிறாரு. இந்த நேரத்துல வந்து இதை கடைபிடிக்கிறதுங்கிறது கஷ்டமான காரியம் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா மனசை கட்டுப்படுத்துறதுங்கிறது அவ்வளவு பெரிய விஷயம். அது என்ன செய்யும், ஒரு மரத்துக்கு மரம் தாவர குரங்கு மாதிரி தாவிக்கிட்டே இருக்கும். அதை கட்டுப்படுத்துறதோ அதை வந்து அடக்கி வைக்கிறதோ கஷ்டம். காற்றை கூட அடக்கலாம், மனசு அடக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாரு. ஒட்டுமொத்தமாக கடினமான முறை எது, அஷ்டாங்க யோக முறை அப்படிங்கிறத அர்ஜுனன் வந்து இங்க சொல்றாரு. 34 மாதாஜி, பவானி மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க தான் படிக்கணும் மாதாஜி. நெக்ஸ்ட் ஹரே கிருஷ்ண மாதாஜி. படி. சஞ்சலம் ஹி மன கிருஷ்ண பிரமாதி பலவத்ருடம் தஷ்யாஹம் நிக்ரகம் மன்யே வாயோ இவ சுதுஷ்கிரகம். கிருஷ்ணரே, மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும் அடங்காததும் சக்தி மிகுந்ததும் ஆயிற்றே. வீசும் காற்றை அடக்குவதை விட மனதை அடக்குவது கடினமானதாக எனக்கு தோன்றுகின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து மனசுங்கிறது வந்து நமக்கு புத்திக்கு கீழே இருக்கணும். புத்தி தான் மேல்பட்டு இருக்கணும். நம்ம அடுத்தது இந்த படத்துல வரும், நம்ம பார்ப்போம்.
அந்த மனசோட புத்தி மேலான நிலையில இருக்கும்போது அந்த புத்திக்கு கட்டுப்பட்ட நிலையில இருக்கக்கூடிய மனம் என்ன செய்யணும், சில நேரம் புத்தியை வந்து வென்றுடும். அதாவது புத்தி சொல்றதை கேட்காது. நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறதுங்கிற மாதிரி அது என்னது அடங்காம தன்னிச்சையா செயல்பட ஆரம்பிச்சிடும். அதனாலதான் வந்து நம்ம வந்து இப்ப மனசை அடக்குவது வந்து அடக்குறவன் வந்து என்ன பண்றான், மனதை வென்றவன் வந்து நண்பனாகவும் மனதை வெல்லாதவனுக்கு அது எதிரியாகவும் ஆகுதுன்னு நம்ம படிச்சோம் இல்லையா? அத மாதிரி வந்து இந்த நம்ம வீசும் காற்றை அடக்குவது கூட, காற்றை கூட என்ன செய்யலாம், ஒரு டப்பால போட்டு அடைச்சிடலாம், ஒரு பந்துக்குள்ள நம்ம அடைச்சிடுறோம். அந்த பந்து வந்து எப்படி குதிக்குது. அந்த காற்றை கூட நம்மளால அடக்க முடியுது. ஆனா நம்மளுடைய மனசை வந்து அடக்க முடியலையே. அது வந்து அமைதியற்றது, குழப்பம். பலவிதமான எண்ணங்கள் வந்து குழப்பத்தை வேற நம்மளுக்கு உண்டாகுது. சக்தி மிகுந்தது. புத்தியை விட சக்தி அதிகமா சில நேரத்துல ஈடுபடுது. அந்த மாதிரி இது வந்து கடினமா இருக்கு, இது என்னால செய்ய முடியாது அப்படின்னுட்டு வந்து அர்ஜுனன் சொல்றாரு. மனதோட இயல்பு இதுதான். பாத்தீங்கன்னா அமைதியற்றது, தொடர்ந்து ஏற்றுக்கொள்ளும் அல்லது நிராகரிக்கும். ஒண்ணு சொல்றதெல்லாம் கேட்டுக்கோம், இல்லைன்னா மாட்ட மாட்டேங்க. இந்த மாதிரி செய்யக்கூடிய அந்த நிலை கொந்தளிக்கக்கூடியது, சக்தி வாய்ந்தது. பாத்தீங்கன்னா எவ்வளவு குழப்பம் பாருங்க மனசுக்குள்ள. ஒரு இடியாப்பு சிக்கல்வாங்கள அந்த நிலையில ஒரு குழப்பவாதியா மனசு வந்து என்ன செய்யுது, நம்மளை வந்து ஆட்டி வைக்கும். அடுத்தது மோசமான வியாதி, சிறப்பான மருந்தையும் வென்று விடுவதை போல. அதாவது வியாதி வந்து ரொம்ப மோசமான ஒரு வியாதி இருக்குன்னு வச்சுங்க உடம்புல. அப்ப வந்து வரக்கூடாத வியாதி, கேன்சர் மாதிரி வியாதி எல்லாம் வந்துச்சுன்னா அந்த மருந்துக்கே கட்டுப்படாது. அந்த மருந்தெல்லாம் தாண்டி அதோட வேலையை அது காட்டிடும். அந்த மாதிரி நம்மளுடைய மனசு என்ன செய்யுது, ஒரே பிடிவாதம். நான் வந்து புத்தி சொல்றதை கேட்க மாட்டேன், ஆத்மா சொல்றதை கேட்க மாட்டேன் அப்படின்னு அலைப்பாயக்கூடிய நிலையில தான் நம்மளுடைய மனசு இருக்குது. அதை கண்ட்ரோல் பண்றது எப்படி அப்படிங்கிறது தான் இப்ப அர்ஜுனுடைய கேள்வியா இருக்குது. ஜட உடல், ஜட உடல் என்னும் ரதத்தில், இதுதான் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். ஜட உடல்ங்கிற அந்த நம்மளுடைய உடம்பு தான் இந்த ரதம். ஆத்மா தான் அதுல பிரயாணிக்கக்கூடிய பிரயாணி. புத்தி தான் சாரதி, மனமே ஓட்டும் உபகரணம், புலன்களே குதிரைகள். மனம் புத்தியினால் வழிகாட்டப்பட வேண்டும். ஆனா மனம் என்ன செய்யுது, புத்தியை தாண்டி ஓடிட்டுது. புத்தி சொல்றது கேட்காம மாறுபட்டு போகுது. அப்போ போக வேண்டிய பாதைக்கு எப்படி போக முடியும், போக முடியாது. அந்த மாதிரி நம்ம மனம் கண்ட்ரோல் இல்லைன்னா நம்மளுடைய பாதை மாறி போயிடும். நம்ம வந்து ஆன்மீக வழியில போகணும்னா அது பௌதிக வழியில போயிடும். அப்ப எப்படி நம்ம வந்து பக்குவமான நிலைக்கு அடைய முடியும், அதுதான் சொல்றாங்க. பக்தர்கள் மனதின் இறகு இயற்கைக்கு மாறான போக்கை எப்போதும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் ஜபம் செய்வதன் மூலம் கட்டுப்படுத்துகின்றனர். அதை எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படின்னா இதான் ஒரே வழி. நம்ம வந்து நம்ம இயற்கைக்கு மாறாக நம்ம மனச கொண்டு வரணும், அதை கண்ட்ரோல் பண்ணணும்னா ஒரே வழி வந்து ஜபம் பண்றது. அந்த ஜபத்துல நம்ம வந்து மனசை முழுமையா ஈடுபடுத்தும் பொழுது நம்ம மனசை நம்ம சொல்றத வந்து கேட்க ஆரம்பிச்சிடும். சரி, இதுதான் சரியான வழி போல இருக்கு, நம்ம தப்பான வழியில போயிட்டோம் அப்படின்னு அது நம்ம கட்டுக்குள்ள வந்துடும் அப்படின்னு சொல்றாங்க. 35. காந்திமதி மாதாஜி படிங்க மாதாஜி. ஸ்ரீ பகவானுவாச்ச அஸ்மஸ்யம் மகாபாஹோ மனோது துர்நிகிரகம் சலம் அப்யாசேன து கௌந்தேய வைராக்யேன சக்ருக்யதே. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய குந்தியின் மகனே, அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி மிகவும் கடினமே. ஆனால் தகுந்த பயிற்சியினாலும் பற்றின்மையாலும் அது சாத்தியமாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே மாதாஜி. இப்போ வந்து நம்மளோட மனசு வந்து அடங்காத மனசை வந்து அடக்கி செய்யறதுங்கிறது ரொம்ப கடினம் தான். ஆனா அதுக்கு வந்து என்ன செய்யணும், பற்றின்மை வேணும். இந்த உலகத்துல இருக்க பற்றை நம்ம விட்டுடணும். அதே சமயத்துல பயிற்சியும் வேணும். என்ன பயிற்சி பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து யாத்திரையெல்லாம் போறோம்ல, இப்ப வந்து புனித ஸ்தலங்களுக்கெல்லாம் யாத்திரை போறது, கொஞ்ச நாள் வந்து தங்குறது, அங்க அந்த இடத்துலயே வசிக்கிறது, அப்புறம் பகவான் மேல நம்மளுடைய மனசை ஈடுபடுத்துறது, அப்புறம் வந்து நம்ம வந்து தனிமையான இடத்துல இருந்து நம்ம பிரம்மச்சரியத்தை ஏற்று கடைபிடிக்கிறது, அப்புறம் நம்ம என்ன செய்யணும், ஜபம் பண்றது, கோயில்ல போய் அந்த மங்களாரத்தி பாக்குறது, இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து மாறுபட்ட வழிகள்ல நம்ம பயிற்சி பண்ணோம். இந்த பயிற்சியினால அது என்ன செய்யும், நம்மளோட பற்றின்மையாலும் பயிற்சியாலும் அதை வந்து நம்ம மனசை கண்ட்ரோல் பண்றது
வழிதான். மனசை அடக்க முடியாது, உண்மைதான், ஒத்துக்கிற அர்ஜுனா. அதே சமயத்துல நீ வந்து பற்றின்மைங்கிறதாலையும் பயிற்சியினாலும் அதை வந்து செய்ய முடியும் அப்படிங்கிறத வந்து பகவான் வந்து சொல்றாங்க. மனதை சமாளிக்கிறதுக்கான தீர்வு என்னென்ன? அங்கீகரிக்கப்பட்ட குருவின் வழிகாட்டுதலின் கீழ் பயிற்சி. ஒரு குரு சொல்றாங்கன்னா அந்த குரு வந்து நமக்கு நல்லதுதான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க அந்த நிலைக்கு உயர்ந்துட்டாங்க, ஆன்மீகத்துல முன்னேறியவர்கள். அவங்களுடைய பேச்சை நம்ம ஒபீடியன்ட் பண்ணோம்னா நாமளும் அந்த நிலைக்கு நம்மளால உயர முடியும். அடுத்தது என்ன? பற்றுதல் இன்மை. உலக பற்றுகள்ல இருந்து நம்மள விடுவிச்சுக்கணும். ஜடத்தில் பற்றின்மை, ஆன்மீகத்தில் ஈடுபாடு. இந்த பாருங்க, எல்லாரும் வந்து ஆன்மீகத்துல ஈடுபட்டுட்டு நம்ம இஸ்லாம்ல ஒரு தரம் நீங்க போய் பாத்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு அதுல அவ்வளவு ஆர்வம் வந்துடும். அவ்வளவு சந்தோஷமா எல்லாம் மங்களாரத்திலே பார்த்திருப்பீங்க நிறைய பேரை. ஆனாலும் அதை தாண்டி நீங்க நேரா போனீங்கன்னா நம்ம யாத்திரைன்னு ஒரு விசேஷம், ஒரு ஃபங்க்ஷன் வச்சா அந்த கோயில்ல அந்த ஹால் முழுக்க அப்படியே நிறைஞ்சு நிற்பாங்க கூட்டம். காலையில அந்த 4:30 மணிக்கு டான்னு ஆஜராயிடுவாங்க அத்தனை பேரும். அப்படி இருக்கும், ஜெய் ஜெய் ஜென்னு அவ்வளவு கூட்டம், அவ்வளவு நல்லா இருக்கும். அந்த நிலையில நம்ம வந்து என்ன செய்யணும்? சத்சங்கத்துல ஈடுபட்டு நம்ம ஆன்மீகத்துல ஈடுபாடு கொள்ளணும் அப்படின்னு. 36 லாஸ்ட் ஸ்லோகா யார் வாசிக்கிறீங்க? ஜானகிராமன் பிரபுஜி வாசிக்கிறீங்களா? பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, வாசிக்கிறேன். வாசிக்க. அசத்பாத்மனோ யோகோ சுஸ்ராவ இதிமே மதிஹி பஷ்யாத்மனாது யததா சக்கியோ அவாப்து உபாயுத. கட்டுப்படாத மனதை கொண்டவனுக்கு தன்னை உணர்த்தல் கடினமாக செயலாகும். ஆனால் மனதை கட்டுப்படுத்தி சரியான வழியில் முயல்பவனுக்கு வெற்றி நிச்சயம். இதுவே என் அபிப்பிராயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இதுல என்ன சொல்றாங்க? பகவான் என்ன சொல்றாரு? பௌதீக ஈடுபாடுகள்ல இருந்து நம்ம வந்து இந்த பௌதீகத்துல இருக்க ஆசைகள்ல இருந்து நம்ம மனசை விடுவிக்கிறோம் அப்படிங்கிற அந்த சரியான வழியை யார் ஒருத்தங்க ஏற்க முடியாதவனோ, தன்னை உணராதவனோ, அவனுக்கு வந்து மனசை கட்டுப்படாத முடியாதவனோ, அவன் வந்து என்ன செய்வான்? இந்த இதுல இருந்து வெற்றி அடையிறது, தன்னுணர்வில் வெற்றி அடையிறது வந்து ரொம்ப ரொம்ப கடினமான வழி அப்படின்னு பகவான் சொல்றாரு. மனசை வந்து பௌதிகத்துல ஈடுபடுறது எப்படின்னா, நம்ம கண்டினியூஸா செய்யறது எப்படின்னா, இப்போ வந்து அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கு, நம்ம விறகு வந்து அதுல வச்சிருக்கிறோம். அந்த விறகு எரியிற விறகுல நம்ம போய் தண்ணி எடுத்து ஊத்துனோம்னா என்ன ஆகும்? எண்ணெயை ஊத்துனா திகுன்னு எரியும். அதே தண்ணியை ஊத்துனா அது எப்படி அணைஞ்சு போகும்? அது திரும்ப அது தீ மூட்டுறது கூட ரொம்ப கடினமான விஷயம். அந்த மாதிரிதான் பௌதிகத்துல ஈடுபட்டவங்க என்ன செய்யறாங்க? காமம், மோகம் அந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடுறது வந்து விறகுல தண்ணி ஊத்துற கதை தான். அந்த நிலையில இருக்குது. அவங்க மனசு வந்து திருப்பவும் இங்க வந்து ஆன்மீகத்துல கொண்டு வர்றது முடியாது. அது ரொம்ப கால விரயம், நேரம் தான் வீணா போகுமே தவிர அது ஒரு பயனற்ற வழி. அவங்களால வந்து இந்த ஆன்மீகத்துல வெற்றி அடையிறது கடினம். சரியான வழிக்கு கட்டுப்படுத்துறவனால மட்டும்தான் வெற்றி அடைய முடியும். மனதை கட்டுப்படுத்துவதனால வெற்றி அடைய மாட்டான் அப்படிங்கிறது பகவான் வந்து தன்னுடைய உறுதியா சொல்லிட்டாருங்க. யோகிக்கு மிகவும் இன்றியமையாதது கட்டுப்படுத்தப்பட்ட மனசைதான் ஃபர்ஸ்ட் அவர் சொல்றாரு. அடுத்தது வந்து கடினமான விஷயமும் மன கட்டுப்பாட்டினால் எளிமையாகிறது. ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம். அந்த விஷயத்த வந்து ரொம்ப ஈஸியா நம்மளால செய்ய முடியும் எப்ப? மனசை கட்டுப்படுத்தப்ப. அதே மாதிரி எளிதான ஒரு விஷயம், சின்ன விஷயம், அற்ப விஷயமா இருக்கும், அது வந்து நமக்கு வந்து மண்டை பிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம மனசு அங்க கட்டுப்படலை, அதுல ஈடுபாடு இல்லை. அந்த நிலையில இருக்கும்போது நம்மளால அது வந்து சின்ன விஷயம் கூட நமக்கு கட்டுப்பட முடியாத நிலைக்கு நமக்கு போகுது. இன்னையோட இந்த பாடம் முடிஞ்சிருச்சு. ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது கேட்கலாம். நான் சொல்லிடுறேன். கிருபா சிந்துதானா பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். All glories to the assembled devotees. Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. யாருக்காச்சும் ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கேட்கலாம், இல்ல கருத்துக்கள் இருந்தாலும் சொல்லலாம். சுஜாதா மாதாஜி வந்துட்டாங்களா? எல்லாரும் அட்டெண்டன்ஸ் போட்டுட்டீங்களா? குவிஸ் எல்லாம் செய்யறீங்களா? ஹரே கிருஷ்ணா. குவிஸ் ஃபில் பண்ணிருக்கேன் மாதாஜி. 5 சாப்டர் ஃபில் பண்ணிருக்கோம். வெரி குட், ஹரி போல்.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ரொம்ப நல்லா கிருஷ்ணா. இருந்தது மாதாஜி. எல்லாமே நல்லா இருக்கு மாதாஜி. சூப்பரா சொன்னீங்க. எல்லாம் ம். விளக்கமா இருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வள்ளியா இன்னைக்கு சுஜாதா மாதாஜி? இன்னைக்கு வரல மாதாஜி. அவங்க பேங்க்ல இருக்காங்களாமா மாதாஜி. வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க. நான் வந்தோடனே உங்களுக்கு கால் பண்ணி பேச சொல்லுவா மாதாஜி. வேண்டாம் கால்லாம் பண்ண வேண்டாம், நாளைக்கு பார்த்துக்கலாம். எனக்கு மாதாஜி அடுத்து நீங்க உஷா மாதாஜி கேட்டீங்களா? அவங்க இன்னைக்கு வந்திருக்காங்க மாதாஜி. யாரு? உஷா மாதாஜியை கேட்டீங்களா? உஷா உஷா மாதாஜி நேற்று மீட்டிங்லயே இருக்கும்போது கூப்பிட்டாங்க. உஷா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. உஷாமூர்த்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, சொல்லுங்க மாதாஜி. உங்களோட வாட்ஸ்அப் நம்பரும் இந்த நான் கால் பண்ண நம்பரும் வேற வேறயா? இல்ல மாதாஜி, அதே நம்பர் தான். அது ஏன் நான் கூப்பிட்டா அப்புறம் உங்களால எடுக்க முடியல? அதே நம்பர்ல தான் மாதாஜி நான் உங்களுக்கு கூப்பிட்டுருந்தேன். நான் உங்களுக்கு திரும்ப மெசேஜ் பண்ணியிருந்தேனே. ரைட்டு. ஆனா வந்து நான் நிறைய தடவை கூப்பிட்டேன், அதனால உங்களை எடுக்க முடியல. எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிருக்கீங்களா? இல்ல, நான் திருப்பி அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டேன், நான் பத்மா மாதாஜிக்கு போட்டுட்டேன். நான் அதுக்காக கூப்பிடல. ஒரு ஒரு குரூப் ஒன்று ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இல்லை எனக்கு ஒரு 4 பேர் கொடுத்துருக்காங்க, இல்லை நீங்களும் ஒன்று. சரிங்க மாதாஜி. அதுக்குதான் உங்களை நான் கூப்பிட்டேன் கண்டினியூஸா. நீங்க வந்து எனக்கு மறுபடியும் வாட்ஸ்அப்ல ஒரு ஹாய் மெசேஜ் ஏதாவது ஒன்று மெசேஜ் ஹரே கிருஷ்ணான்னு ஏதாவது ஒரு மெசேஜ் பண்ணுங்க மாதாஜி. ஓகே மாதாஜி, போடுறேன் மாதாஜி. என் நம்பர் உங்களுக்கு தெரியும் இல்லையா? இல்ல, நான் குரூப்ல இருந்து எடுத்துக்கிறேன் மாதாஜி. அதுல இருந்து அன்னைக்கு இப்போ கூப்பிட்டேன் உங்களுக்கு. எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்ல ஒரு ஹரே கிருஷ்ணான்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, நான் பாத்துக்கிறேன். பார்த்துட்டு ஒரு குரூப்ல உங்களை ஆட் பண்றதுக்கு தான். ஓகே ஓகே மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. ஹரே அந்த கிருஷ்ணா. குரூப் போட்டிருக்கீங்கன்னு சொன்னீங்கல்ல, அது என்ன குரூப்? எங்களுக்குலாம் எதுவும் வரல. உங்களுக்கு வேற சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க. சாரி. பரவாயில்ல. அதாவது உங்களுக்கு வேற ஒருத்தவங்க இருப்பாங்க, வேற ஒருத்தவங்க கூப்பிடுவாங்க உங்களை. L2ல இருக்காங்க எல்லாரையும் பிரிச்சு ஆளுக்கு 4 பேர் பிரிச்சு பிரிச்சு கொடுத்தாங்க. ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி புக்ஸ் பிரபுபாதா புக்ஸ படிக்கிறதுக்காக. அந்த குரூப்ல இங்க உஷா மாதாஜி, இன்னொருத்தர் யாரு திருநாவுக்கரசு பிரபு இந்த குரூப்ல இருக்கிறவர் தான் நினைக்கிறேன். அவரு 2 பேரும் இந்த குரூப்ல இருக்காங்க. மத்தவங்க எல்லாம் 7 மணிக்கு 9 மணிக்கு உள்ளவங்க எனக்கு இருக்காங்க. இந்த குரூப்ல இவங்க 2 பேரு. அது மாதிரி உங்களை வந்து வேற யாரோக்காக இருக்கும். உங்களை 10 யாரும் டேஸ்க்கு முன்னாடி போன் போட்டாங்க ஒருத்தங்க. அதுக்கப்புறம் போனே போடவே இல்லை. எனக்கும் அவங்க யாருன்னு எனக்கு மறந்துருச்சு. அதனால எனக்கு இப்ப தெரியல. யாரு என்னன்னு கேட்டுங்க. யார்கிட்ட கேட்கணும்? இல்ல நீங்க போன் பண்ண நம்பர் இருக்கும்ல, அந்த நம்பருக்கே கால் பண்ணி கேளு. அது 10 டேஸ்க்கு ஆயிடுச்சா? அவங்க திருப்பி நானே போன் போடுறேன் நாங்க. இன்னும் 2 பேர்கிட்ட பேச வேண்டியது இருக்கு. பேசிட்டு போன் போடுறேன் நாங்க. அவங்களே கூப்பிடுவாங்க. அப்படின்னா அவங்களே கூப்பிடுவாங்க. அப்போ ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரமணி மாதாஜி பே பண்ணிருக்காங்க மாதாஜி அந்த சேவாக்கு. ஆமா, ரமணி மாதாஜி பண்ணிருக்காங்க. எனக்கு யாரும் ஒருத்தவங்க அனுப்பியிருந்தாங்க மாதாஜி. ரமணி மாதாஜி அனுப்பியிருக்காங்க. ஆமா, ஹர்ஷ்வந்த்னா ரமணி மாதாஜியா? ஆமா மாதாஜி, நான் தான் வந்து உங்களுக்கு அந்த ரெசிப்ட் அனுப்பிச்சிருந்தேன். அந்த இது ஆமா, ரெசிப்ட் அனுப்பியிருந்தீங்க. ஹர்ஷ்வந்த் தான் உங்க பேரை காட்டுச்சு. அஸ்வந்த் என் பையன் பேர் மாதாஜி. சரி சரி, உங்க பேர் தான் எங்களுக்கு புரியும். ஓகே, நீங்க வந்து அந்த ரெசிப்ட உங்களுக்கு அனுப்பிடுங்க மங்கள மாதாஜிக்கு. மாதாஜி அவங்க பத்மா மாதம் சொன்னாங்க. பத்மாராஜ மாதாஜி நான் வந்து சென்ட் பண்ணிடுறேன்னு சொல்லியிருக்காங்க. மாதாஜி அவங்க ரமணி மாதாஜி எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க மாதாஜி. நான் மங்கள மாதாஜிக்கு அனுப்பிச்சிட்டேன் மாதாஜி. அது ஓகே. ஜானகிராமன் பிரபு நேத்து சொன்னாரு, அவரு அனுப்பியிருக்காரு. அவரை போயிட்டாரு மாதாஜி. நான் அவருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு ரெசிப்ட் வாங்கிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவர்கிட்ட ரெசிப்ட மட்டும் வாங்கிக்கிங்க, வேற ஒன்றும் செய்ய வேண்டாம். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் அனுப்பிட்டேன் மாதாஜி மங்கள மாதாஜிக்கு. யார் மாதாஜி? உஷா மங்கள மாதாஜிக்கு ரிசிப்ட் ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிட்டேன் மாதாஜி. ஓகே ஓகே, தேங்க்யூ மாதாஜி. நம்ம குரூப்ல எல்லாருமே வந்து முன் வந்து ஃபார்ம் ஃபில்அப் பண்றீங்க, டொனேஷன் கொடுக்குறீங்க, வகுப்பு வர்றீங்க, எல்லா விஷயத்துலயும் ரொம்ப ஆர்வமா இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த குரூப் விட்டு நாளைக்கு நான் கிளம்பிடுவேன். மாதாஜி எனக்கு ஒரே ஒரு டவுட் மாதாஜி. நான் ஃபர்ஸ்ட் லெவல் வந்து நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி தான் படிச்சேன். இப்ப செகண்ட் லெவல் தான் படிக்கிறேன். நடுவுல கொஞ்சம் கேப் விட்டுட்டேன். பட் எனக்கு இந்த விட்ஸ் ப்ரோக்ராம் லிங்க் ஓபன் பண்ணா என்னால அக்செப்ட் பண்ணவே மாட்டேங்குது. பாஸ்வேர்ட் போட்டாலும் என்னால ஓபன் பண்ணவே முடிய மாட்டேங்குது மாதாஜி. அப்படியா? அப்படின்னா அட்மின் தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். மாதாஜி நீங்க என்னை காண்டாக்ட் பண்ணுங்க மாதாஜி. நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. ஓகே, நான் பத்மா மாதாஜிட்ட கேட்டேன். அவங்க இன்னொருத்தர் மாதாஜிட்ட கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களும் எனக்கு கூப்பிடவே இல்லை, அதான் கேக்குறேன். சரி இருந்து நீங்க வரமாட்டீங்களா மாதாஜி?
நாளை நாம 7 PM அடுத்தது எனக்கு அடுத்த மாடியூல் வந்து 7ல இருந்து 12 வந்து 7 PM போயிடுவேன். ஓ, அப்ப நாளைக்கு மட்டும்தான் வருவீங்களா? நாளையோட இந்த சாப்டர் முடிச்சிட்டு நான் கிளம்பிடுவேன். 6th சாப்டர் முடிச்சிட்டு 7th சாப்டர்லாம் உங்களுக்கு தாரணி மாதாஜி வருவாங்க. அவங்களும் நல்லா எடுப்பாங்க. ஓகே. First அதுக்கப்புறம் வேற எந்த கிளாஸ்ல மீட் பண்ணலாம் மாதாஜி? வேற எந்த கிளாஸ்ல தெரியலையே. ஷார்ட் 12 மணி கிளாஸ்ல வருவீங்களா மாதாஜி? 12 மணிக்குள்ளது 12 மணிக்கு வந்துட்டு இருப்பேன். யாத்திரை போற வரையிலும் வருவேன். அப்புறம் ஷார்ட் பாக் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு தரம் வருவேன். 10 நாளைக்கு ஒரு தரம் அதுல வருவேன். நீங்க வந்து இதுலயே அட்டன் பண்ணி 7 PM அட்டன் பண்றதுனாலும் நீங்க பண்ணலாம். இல்லைன்னா நீங்க இதுலயே கண்டினியூ பண்ணுங்க. அடுத்தது பார்ப்போம். நமக்கு எப்பயும் நம்ம இங்கே தானே இருக்கிறோம். அந்த குரூப் உள்ள எங்கேயாவது மறுபடியும் சுத்தி சுத்தி பார்க்கலாம். மாதாஜி சனிக்கிழமை சப்தங்கத்துக்கு வருவீங்களா மாதாஜி? அதுக்கு நான் வருவேன். நான் வந்து சும்மா அட்டென்டிவா இருப்பேன். நான் வந்து அதுல ஈடுபட மாட்டேன். அப்படியே கேட்டுக்கிட்டு இருப்பேன் காதால. ஓகே, 10 to 11 வருவீங்க ஆமா. சனிக்கிழமை அது சத்சங்கத்துக்கு. எனக்கு அந்த நேரம் எனக்கு கிளாஸ் இல்லைன்னா வருவேன். எனக்கு வந்து நாராயணி படிச்சுட்டு இருப்பேன். அந்த நேரம் அன்னைக்கு கிளாஸ் லீவ் விட்டுட்டாங்கன்னா வருவேன். இல்லைன்னா வரமாட்டேன். மாதாஜி உங்க சொந்த ஊர் காரைக்காலுங்களா? ஆமா. காரைக்கால்